எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே மாதாஜி இந்த கொஸ்டின் நமக்கு கொடுத்திருக்காங்க. சில குற்றங்களை அடங்காடவும் சேவா அபராத குற்றங்கள் தெரியல பிரபுஜி. சரி பிரபுஜி. இட்ஸ் ஓகே. ஓகே. சேவா அபராத குற்றங்களில் சிலவற்றை கண்டறிந்து அதை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் கிருஷ்ண உணர்வை பற்றி பயிற்சி செய்வதற்கு கணிசமாக உதவும் மற்றும் அபராதங்களை தவிர்ப்பதற்கான திட்டத்தை விவரிக்கும். முன்னுரை. பக்தி தொண்டில் சேவா அபராத எனப்படும் குற்றங்கள் உண்டு. கோவிலில் ராதை மற்றும் கிருஷ்ணரை வழிபடுவதில் ஈடுபடுபவர்கள் அவர்கள் சேவையில் அபராதங்களை தவிர்க்க வேண்டும். நெக்டர் ஆஃப் டிவோஷனின் சாப்டர் 8 குறிப்பிட்டுள்ளபடி 32 சேவா அபராதங்கள் உள்ளன. எங்கள் பக்தி விருட்சா குழுவில் பின்வரும் 14 சேவை அபராதங்கள் தற்போதைய ஆன்மீக பயணத்தில் நடக்கக்கூடும் என்பதை நாங்கள் உணர்ந்துள்ளோம். அதை தவிர்க்க நாங்கள் செயல்படுவோம். 1. ஒரு கையால் இறைவனுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. 2. கிருஷ்ணரின் அர்ச்ச விக்கிரகத்திற்கு முன் மற்ற தெய்வங்களை சுற்றி வரக்கூடாது. 3. தெய்வத்தின் முன் பொய் பேசக்கூடாது. 4. தெய்வத்தின் முன் சத்தமாக பேசக்கூடாது. 5. தெய்வத்தின் முன் முட்டாள்தனமாக பேசக்கூடாது. 6. தெய்வத்தின் முன் அழக்கூடாது. 7. தெய்வத்தின் முன் கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது. 8. தெய்வத்தின் முன் பிறரை பற்றி பொறாமையுடன் பேசக்கூடாது. 9. தெய்வ வழிபாட்டின் 64 பொருட்களை ஒருவர் புறக்கணிக்க கூடாது. 10. தெய்வத்திற்கு 64 பொருட்கள்னா என்னென்ன இருக்காது புக்ல? அதான் அந்த மொத்தமா எல்லாம் சேர்ந்து வருமே அது. மொத்தமா இது மாதாஜி. 10 முதல்ல ஒரு 10 வரும். அந்த இது தெய்வத்திற்கு படைக்காத எதையும் உண்ணக்கூடாது. பருவகால பழங்கள் கிடைத்தவுடன் வழங்குவதை புறக்கணிக்க கூடாது. மற்ற தெய்வங்களை தேவதைகளை ஒருவர் நிந்திக்க கூடாது. கோவிலில் அனைத்து திருவிழாக்களையும் அனுசரிக்க வேண்டும். தெய்வத்தின் முன் சண்டை போடக்கூடாது. சண்டையோ சச்சரவோ கூடாது. 14 சேவை அபராதங்களை. இது வந்து நாங்க இது மட்டும் நாங்க இது பண்ணிருக்கோம். நாங்க இதுல 32 சேவா அபராதத்துல வந்து நாங்க 14 மட்டும் செலக்ட் பண்ணி நாங்க பாக்கியெல்லாம் ஓரளவு பிரச்சனை இல்லை. இது மட்டும் நாங்க எங்களுக்கு சிலவங்களுக்கு இது இருக்கிற மாதிரி இருக்கு. அதை வந்து எங்களுக்குள்ள சேஞ்ச் பண்றதுக்காக, அதாவது இம்ப்ரூவ் பண்றதுக்காக நாங்க இதை செலக்ட் பண்ணிருக்கோம். பிராக்டிகலா இருக்கிறதுக்காக இது வந்து ஆமா இது பிராக்டிகல். அதாவது இந்த 14 வந்து நாங்க உறுதியா பின்பற்றுவோம்ங்கறாப்ல. ஓகே. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கையால் இறைவனுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. ஒரு கையால நம்ம வந்து நீங்க ரோட்லயே பார்த்திருப்பீங்க. சிலவங்க வந்து பைக்ல போகும்போது கார்ல போகும்போதே சும்மா கடவுளுக்கு எல்லாம் ஃப்ளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. அது தவறு. அது வந்து ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவன் இருக்கிறான். நல்ல படிக்கக்கூடியவன். ஸ்கூல்ல எல்லாம் நல்ல சூப்பரா வந்து எல்லாம் கரெக்டா சொல்லி கொடுக்காங்க. ஒரு ஆசிரியரை கண்டா வணக்கம் சொல்றாங்க. எல்லாம் கரெக்ட். இப்ப அவனுக்கு வந்து திடீர்னு ஒரு பஸ் ஸ்டாப்ல போய் நிக்கிறான். அங்க வந்து அந்த ஆசிரியர் வர்றாரு. அவனுக்கு வந்து வணக்கம் சுத்தி நிறைய வந்து பெண்கள் நிக்கிறாங்க. அவனுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது. இந்த வணக்கம் சொல்லலாம வேண்டாமா அந்த மாதிரி. அப்போ அது முழுமையான மனசோட செய்யறது கிடையாது. அந்த வணக்கம் வந்து முழுமையான மனசோட செய்யறது கிடையாது. முழுமையான வணக்கம் வந்து 2 கையும் கூப்பி இந்த மாதிரி பண்ணணும். அப்பதான் இறைவனுடைய கருணை மொழி நமக்கு கிடைக்கும். அடுத்தது கிருஷ்ணரின் அர்ச்ச விக்கிரகத்திற்கு முன் மற்ற தெய்வங்களை சுற்றி வரக்கூடாது. அது வந்து தவறு. நம்ம வந்து இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்குக்கே போறோம். நம்ம வந்து அப்போ வந்து மற்ற நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு மெயின் டார்கெட் யாரு? நமக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் தான் நமக்கு வந்து மெயின். அப்போ அவரை தான் நம்ம இது கும்பிடணும். அது மாதிரி பகவானை தான் மெயினா நம்ம கும்பிடணும். முதல்ல கிருஷ்ணரை ராதரையும் சுத்திக்கிட்டு அப்புறம் வந்து மற்ற தெய்வங்களை சுத்தணும். அப்படி சாத்தியம் இல்லைன்னா கர்ப்ப கிரகத்துக்கு வெளியே வந்து கோயிலை ஃபுல்லா சுத்திட்டு அப்படி இந்த அபராதத்தை தவிர்க்கலாம். கிருஷ்ண அர்ச்ச விக்கிரகத்திற்கு முன் மற்ற தெய்வங்களை சுற்றி வரக்கூடாது. இந்த அபராதத்தை வந்து இந்த மாதிரி தவிர்க்கலாம். அடுத்தது தெய்வத்தின் பொய் பேசக்கூடாது. தெய்வத்தின் சத்தம் போடக்கூடாது. தெய்வத்தின் முட்டாள்தனமான பேசக்கூடாது. அதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அவங்க கூடல வருவாங்க. அப்போ
ஒரு அது திடீர்னு கோயிலுக்குள்ள வராரு. வந்து பின்னாடி இருக்கிறவங்களும் சொல்றாங்க, "தர்மபிரபு வாழ்க" அப்படின்னு. அவரே வந்து தர்மத்துக்கு வச்சிருந்த அரிசிய திருடி வித்துக்கிட்டு, இன்னைக்கு தான் ஜெயில்ல இருந்து வராரு. அப்போ அதெல்லாம் பொய். சத்தம் போடக்கூடாது. அது மாரி தெய்வத்துக்கு முன்னாடி தெய்வம் தான் பெரிய ஆள். அவருக்கு முன்னாடி முட்டாள்தனமா பேசக்கூடாது. நாம கூட சில நேரம் வந்து ஒரு தெரியாத ஒரு நிறைய நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெண்ட பார்க்குறோம்னா, அந்த ஃப்ரெண்ட வந்து நம்ம வந்து ஃப்ரெண்டு கூடல வந்து கடவுள மறந்துட்டு அவங்க கூடல பேசிட்டு இருப்போம். அதெல்லாம் தப்பு. அப்போ அத என்ன பண்ணணும்னா, நம்ம ஏதாவது பேசணும்னா, கோயில் அந்த டைம்ல வந்து கோயிலுக்குள்ள வந்து அமைதி காத்துட்டு வெளிய வந்து பேசலாம். அப்படி அந்த ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைம்ல மகா மந்திரம், நாம சுலோகம் இதெல்லாம் பயிற்சி பண்ணலாம். இந்த இந்த 3 அபராதங்கள இந்த மாரி தவிர்க்க முடியும். அடுத்தது தெய்வத்தின் முன் அழக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு குழந்தை, அப்பா, அம்மா. அந்த அவரு வந்து அந்த கணவன் வந்து வேலைக்கு போயிடுறாரு. வேலைக்கு போயிட்டு டெய்லி வேலைக்கு போயிட்டு வராரு. இவங்க இவங்க ஹவுஸ் ஒய்ஃப் வீட்ல இருந்து அவங்க சமையல் பண்றது இதெல்லாம் பண்ணி அவங்க குடும்பத்த கவனிச்சுட்டு இருக்காங்க. இவரு வெளிய இருந்து வரும்போது குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. இவரு வரும்போது அழுது உடனே வந்து அவங்க அந்த ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க, "நீங்க அந்த குழந்தை அழுது" அப்படின்னு. "ஒ நீங்க போய் பாருங்க. குழந்தை வந்து டாய்லெட் எதுவும் போயிருக்கும். அந்த டயப்பர கொஞ்சம் மாத்தி விடுங்க" அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ சரின்னு சொல்லிட்டு இவரு போவாரு. இப்ப இன்னொரு நாள் இத மாரி வந்து இவரு வெளிய இருந்து வரும்போது குழந்தை அழுதுட்டு இருக்கும். அப்போ அவரு கேட்பாரு, டயப்பர் மாத்தி விடட்டுமா?" "இல்ல, இல்ல. அது குழந்தைக்கு பசிக்கும்" அப்படின்னு. அப்படி எப்படின்னா, அந்த தாய்க்கு தெரியும் நமக்கு எப்போ எத தரணும் அப்படின்னு. அது மாரி கடவுளுக்கும் நமக்கு எப்போ எத தரணும்னு நமக்கு கடவுளுக்கு தெரியும். அதனால நம்ம வந்து அவர் மீது நம்பிக்கை வச்சுட்டு, அவர வணங்குறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து நம்ம எவ்வளவு பாவம் இதுக்கு முன்னாடி செய்து வச்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து ரொம்ப மன அழுத்தத்துல இருந்தோம்னா, அந்த கோயிலுக்குள்ள போகாம, அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம, கோயிலுக்கு வெளிய வந்து கொடிமரத்துல இருந்தே நமக்கு இது இதுக்கு சாமிய வணங்கிட்டு வரலாம். இப்ப நம்ம அழும்போது அடுத்தவங்களுக்கு அந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி பாதிக்கும். அத வந்து நம்ம தவிர்க்கணும். அடுத்தது தெய்வத்தின் முன் கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடாது. பிறரை பற்றி பொறாமையும் படக்கூடாது. கோயிலுக்கு வர்றது நம்ம வந்து பிரார்த்தனை பண்றதுக்காக. அதுதான் முக்கியம். மற்றவங்கள் வந்து சில நேரம் வந்து நம்மள இடிச்சிருவாங்க. தெரியாம இடிச்சிருவாங்க. அப்போ வந்து திடீர்னு நம்ம கோவப்பட்டு எதையும் பேசக்கூடாது. நமக்கு வந்து முக்கியம் வந்து கடவுள் பக்தி தான். சிலவங்க பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க நகை, துணி இந்த மாதிரி இதிலேயே வந்து அவங்க மனசு வந்து இதாகும். அவங்க வந்து அட்ராக்ட் ஆகணும்னா அவங்க வந்து கவனம் மாறும். அது அந்த மாரிலாம் இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது இது இருந்ததுன்னா, நம்ம வந்து கீர்த்தனைகள்லாம் பாடி, கடவுள் கடவுள் நாம ஜெபம் பண்ணி வந்து, அந்த மனச வந்து டைவர்ட் பண்ணி, அந்த மாரி கொண்டு வரணும். மோகன்தாஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொல்றீங்களா? இல்ல பிரபுஜி, இட்ஸ் ஓகே. யூ கவரிங் தட். ப்ளீஸ் கோ அஹெட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது தெய்வ வழிபாட்டின் 64 கொள்கைகளை ஒருவர் புறக்கணிக்கக் கூடாது. ஒழுங்குமுறை கொள்கைகளை பற்றிய முழுமையான புரிதலை வளர்த்து, தேவையான உணர்வுபூர்வமாக பின்பற்றுவோம். இந்த கொள்கையை நாம் எப்பொழுதும் மனதில் வைத்து, அவற்றை உன்னிப்பாக பின்பற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது தெய்வத்துக்கு படைக்காத எதையும் உண்ணக்கூடாது. இப்ப நம்ம வந்து கடவுளுக்கு படைக்காத எது இருந்தாலும் இறைவனுக்கு படைச்சுட்டு தான் வந்து சாப்பிடணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சில நேரம் ஒரு கோயிலுக்கு போனா கூட வந்து சில நேரம் வந்து சின்ன சின்ன இதுல எல்லாம் பிரசாதம் தந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு அங்கங்கேயே கொண்டு போட்டுருவோம். அதெல்லாம் தப்பு. நம்ம எது சாப்பிட்டாலும் அது ஒரு பிரசாதமா பண்ணி கடவுளுக்கு வச்சுக்கிட்டு வந்து நம்ம சாப்பிடும்போது, நம்ம ஆத்மாவும் சுத்தமாகும், உடம்பு சுத்தமாகும், நோய் நொடி வராது. சாப்பாடும் நல்ல இருக்கு. நம்மளுக்கு பண்றோம்னு சொல்றத விட, கடவுளுக்கு நம்ம பண்றோம்னு சொன்னா, அத வந்து நம்ம ரொம்ப சூப்பரா பண்ணுவோம். அது வந்து இத கரெக்ட்டா நம்ம வந்து அ எல்லாமே அத பிரசாதமாவே சாப்பிடணும். தெய்வத்துக்கு படைக்காம எதையும் சாப்பிடக்கூடாது. இத பிராக்டிஸா பண்ணணும். அடுத்தது பருவகால பழங்கள். சீசனல் ஃப்ரூட்ஸ். இப்போ நாம வந்து ஏதாவது ஒரு கடைக்கு போய் வாங்குறோம். இதெல்லாம் பிரைஸ் டாக் இருக்கும். ஏன்னா நீங்க எந்த கடைக்கு போனாலும் இந்த மாரி பிரைஸ் டாக் இருக்கும். அப்போ வந்து ஒரு என்னதான் நம்ம வாங்கி குடுத்தாலும் நமக்கு அதுல ஒரு முழுமையான ஆத்ம திருப்தி இருக்காது. நம்ம வாங்கி குடுத்துட்டு நம்ம ஒரு கோயிலுக்குன்னா நம்ம வாங்கி குடுப்போம்.
அதே நேரம் நம்ம வீட்ல ஒரு சின்னதா வீட்டு மாடி தோட்டம் வச்சிருப்பாங்க. அதுல வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியா தக்காளி காய்ச்சிருக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு சும்மாவே வந்து வெளிய வந்து கடைகள்ல வந்து ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடிய இதா இருக்கும். ஆனா வந்து நமக்கு ரொம்ப அது ஆச்சரியமா இருக்கும். மன நிறைவா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்ல விளைஞ்சது. அது மாதிரி அந்த மாதிரி நம்ம வீட்லயே நமக்கு வந்து இந்த சீசனல் ஃப்ரூட் கிடைக்கும்போது, அத வந்து கோயிலுக்கு குடுக்கும்போது, நமக்கும் வந்து மன நிறைவா இருக்கும். வந்து புண்ணியமும் கூட. இதுவரை கடவுளுக்கு பருவகால பழங்களை வழங்குவதை நாங்கள் அறிந்திருக்கவில்லை. இப்போது புரிந்து கொண்டோம். எனவே ஒவ்வொரு பருவத்திலும் கிடைக்கும் பழங்களை முதலில் கடவுளுக்கு வழங்கும். இத இந்த மாரி நாங்க வந்து இந்த அபராதத்த அ நீக்கிறதுக்காக நாங்க இந்த மாரி முடிவெடுத்திருக்கோம். அடுத்தது மற்ற தேவதைகளை ஒருவரும் நிந்திக்கக்கூடாது. இப்போ வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நெறைய அ கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. ஆனா நைட்டு வேற நாடகம் நடிக்க போவாங்க. அதுல இப்போ ஒரு பேங்க் மேனேஜர். அவர் வந்து ஒரு நாள் திடீர்னு ஹோட்டல் சர்வரா நடிக்க போறாரு. அடுத்த அடுத்த நாடகத்துல திடீர்னு ஒரு அரசனா போறாரு. அடுத்த நாடகத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு இது கூலி தொழிலாளியா போறாரு. அப்ப எல்லாமே அந்த ஒரே ஆள் தான். அதே மாரி பகவான் தான் எல்லாமே. பகவானுக்கு அவரே சொல்லியிருக்காரு, என்னுடைய உடம்புல ஒவ்வொரு பகுதிகள் தான் எல்லா தெய்வங்களும். அதனால வந்து அவரு அ ஒவ்வொரு மற்ற தெய்வங்கள நிந்திக்கிறது அவர நிந்திக்கிற மாதிரி. இப்ப நம்ம உடம்புலயே நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லா பார்ட்டும் ஒரு சில நேரம் இப்ப கால்லயே வந்து எல்லா விரலையும் நம்ம பயன்படுத்துவோமான்னு தெரியாது. கையில எல்லா விரலும் நமக்கு தேவை இருக்கலாம். ஆனா சில நேரம் அப்படி அது தேவையில்லன்னு நம்ம வெட்டி விட முடியாது இல்லையா? அது எல்லாமே தேவை. அப்ப இறைவனே படைத்தது. அப்ப நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு ஒரு லிமிட்டட் நாலேட்ஜ். இப்ப நமக்கு அவர் என்ன காரணத்துக்காக படைச்சாருன்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம அவர் படைத்த எதையுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. கனிஷ்ட அதிகாரிகள் பொதுவாக இந்த குற்றத்தை செய்கிறார்கள். மற்ற தெய்வங்களை நாம் மதிக்க வேண்டும். அவதூறு செய்யக்கூடாது. அனைத்து தெய்வங்களுக்கும் நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அதே சமயம் கிருஷ்ணரே பரம ஒரு புருஷர் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்தது கோவில் அனைத்து திருவிழாக்களையும் அனுசரிக்க வேண்டும். இது வந்து நம்ம இப்போ வந்து ஒரு பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு தான் போறோம்னா, அடுத்த நாள் போமாட்டோம். அன்னைக்கு போவோம். சில அது வந்து ரொம்ப முக்கியம். அது அன்னைக்கு போகும்போது, அது இப்ப நம்ம வந்து ஒரு பிறந்த நாளுக்கு போயிட்டு போது, நாளைக்கு அடுத்த நாள் போனா என்ன பண்ணுவாங்க? அது வந்து நம்மள கவனிக்க மாட்டாங்க அந்த அளவு. அது இல்ல இந்த கோயில்களுக்கு வந்து அந்தந்த டைமுக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நெறைய கூட்டு பிரார்த்தனை இதெல்லாம் இருக்கும்போது நல்ல வைப்ரேஷன் இருக்கும். இதனால இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக கூட்டம் அதிகமாக இருக்கும் நாட்களில் கோவிலுக்கு செல்வதை தவிர்க்கிறோம். ஆனால் இப்போது அதன் முக்கியத்தை புரிந்து கொண்டோம். இனிமேல் கோவில் திருவிழாக்களை மனப்பூர்வமாக பங்கேற்போம். பகவானுக்குரிய நாள்கள், நட்சத்திரங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கரெக்ட்டா நம்ம அந்த முன்னோர்கள் காட்டிய இத வந்து கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும். அடுத்தது தெய்வத்தின் முன் சண்டையோ, சச்சரவோ கூடாது. நம்ம வந்து இதுல யாராவது ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே நமக்கு திடீர்னு கோவம் வந்துரும். அந்த மாரியெல்லாம் பண்ணக்கூடாது. அங்க வந்து தெய்வம் தான் முக்கியம். நம்ம வந்து ஒண்ணுமே கிடையாது. அப்படி அந்த ஒரு இத வைக்கணும். டிசிப்ளினா இருக்கணும். இப்ப நீங்க இத பார்க்குறீங்க. இந்த படம் இழுக்கும்போது அவங்க எவ்வளவு டிசிப்ளினா எவ்வளவு லைனா நிக்கிறாங்க. அப்போ வந்து அது வந்து எல்லாருக்கும் நல்லது. நல்ல பழக்கவழக்கத்த வளர்க்கும். எல்லாரையும் நம்ம வந்து அடுத்தவங்களையும் மதிப்போம். அது டிசிப்ளினா இருக்கணும். யாரும் வந்து கொஞ்சம் டிசிப்ளின் இல்லாம இருந்தாலும் நம்ம அதுக்கு கோவப்படக்கூடாது. அது கோவப்படுவதனால நமக்கு தான் அது பாதிப்பு. ஹரே கிருஷ்ணா முடிஞ்சது. வேற ஏதாவது ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நீங்க ஏதாவது ஆட் பண்றீங்களா? இல்ல இப்ப இது என்னன்னா கிருஷ்ண பிரபுஜி சொன்ன மாதிரி நாங்க குரூப்ல வந்து நமது 32 சேவா அபராதங்கள் இருந்தது இல்லையா, அதை நாங்க டிஸ்கஸ் பண்ணி இந்த 14 சேவா அபராதங்கள் நடக்கக்கூடும் எங்களுடைய இதுல தெரிஞ்சு அதுல என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நம்ம we have taken this points. ஸோ அதான் நம்ம இங்க எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இல்லை வேற ஏதாச்சும் இது இருந்ததுன்னா we are open to suggestions. உங்க கமெண்ட்ஸை வந்து நாங்க will value it. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே நல்லா இருந்தது மத்த பிரபு. ஹரே இது கிருஷ்ணா பண்ணது எல்லாம் பிரபுஜி, பாத்தீங்கன்னா ஹரே வந்து கிருஷ்ணா எங்க பிரபுஜி. குரூப் நிறைய பேர் இருக்காங்க. ஹரே மோகன்தாஸ் கிருஷ்ணா பிரபுஜி, பிரபுஜி, பபிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. காயத்ரி மாதாஜி, நிவேதிதா மாதாஜி, இவங்க எல்லாருக்கும் தேங்க்ஸ். அப்புறம் வந்து வீரேந்திரம் பிரபுஜி, சீதா மாதாஜி, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அவங்க தான் பண்ணது. நான் வந்து ஒரு டூல் தான்.
நான் ஜஸ்ட் வந்து இதை ஷேர் இல்ல இந்த பண்ணேன், அவ்வளவுதான். பிக்சர் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப Picture நல்லா நல்லா இருந்தது. இருந்தது. ஜஸ்ட் நான் நல்லா ஷேர் இருந்தது. பண்ணேன், அவ்வளவுதான். எனக்கு இந்த இதுக்கு அந்த அளவு இதுக்கு எனக்கு அந்த அளவு ஹரே நாலேஜும் கிருஷ்ணா. கிடையாது. ஹரே இன்னைக்கு உங்க கிருஷ்ணா. பிரசன்டேஷன் நல்லா இருந்தது Thank you, கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி. ராதிகா Every மாதாஜி week ஹரே அவர்தான் கிருஷ்ணா. ஜாஸ்தி பிக்சர்ஸ்லாம் நல்லா செலக்ட் இப்படி பண்ணிருந்தீங்க. செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லெட்டர் ஆஃப் டிவோஷன்ல எத்தனாவது சாப்டர்? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 13 13வது chapter. 5 ஆற்றல் மிகு வடிவங்கள். 13th ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் போட்டு அன்மியூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மியூட் பண்ணுங்க, டிஸ்டர்பன்ஸ் வருது. இப்போ வந்து 13வது சாப்டர்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னையோட நம்மளோட செஷன் காலி ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் வந்து இப்ப வந்து பக்தர்கள் 2 கேட்டகரி இருக்கு இல்லையா? என்ன அந்த 2 கேட்டகரி? வைதி பக்தி, சாதனா பக்தி. வெரி நைஸ். வைதி பக்தி, சாதனா பக்தி. வைதி சாதன பக்தி. ஓகே. இன்னொன்னு வைதி சாதனா பக்தி மாதாஜி. சோ வைதி சாதனா ஸ்பிளிட் ஆகல. வைதி சாதனா பக்தி ஒண்ணு, இன்னொன்னு ராகானுகா பக்தி. நம்ம எல்லாம் எங்க இருக்கோம்? சாதனா பக்தி. சாதனா பக்தியில இருக்கும். கரெக்டா? சோ இன்னைக்குதான் சாதனா பக்தியோட லாஸ்ட் டே. இதுக்கு மேல நம்ம 4 அதாவது 14 சாப்டர்ல இருந்து நம்ம வந்து ராகானுகா பக்தி பார்க்க போறோம். ஓகே. சோ நம்ம வந்து இப்போதைக்கு சாதன பக்தியில தான் இருக்கோம்னு ஒத்துக்கிட்டதால நம்ம லாஸ்டா நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இது நம்மளோட பெர்மனன்ட் ஸ்டாண்ட் இல்ல. நம்ம ராகானுகா பக்தி போறதுக்கு நம்ம பண்ற பிளாட்ஃபார்ம், ரைட்? இப்போ பிஹெச்டி பண்றோம்னா நம்ம எல்கேஜில இருந்து படிக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும், 10th படிக்கணும், அந்த மாதிரி, ரைட்? ஒரு சாப்டரும் லிட்டரலி ஸ்கூல் மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்ட்ரடக்ஷன்லாம் ப்ரீ கேஜி, அப்புறம் சாப்டர் 1 வந்து எல்கேஜி. இப்போ வந்து சாப்டர் 13 தான் நம்ம வந்து டிகிரி முடிச்சுட்டு இருக்கோம். பிஹெச்டி பண்றது வந்து நம்ம பண்ணணும்ன்றது பிரேமனா, நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல வந்து யூஜி பண்ண போறோம். அந்த யூஜி என்ன? அதுதான் ராகானுகா பக்தி. ஓகே. அது வந்து நம்ம அடுத்த வாரம். சோ இன்னைக்கு எண்ட் ஆகுது. இப்ப எல்லாருக்கும் ஒரு ஜெனரல் கேள்வி. சின்ன போய் இந்த விளையாட்டு நம்ம எல்லாருமே வாங்கியிருக்கோம், ரைட்? நீ மருந்து சாப்பிடுறச்சையோ இல்ல ஏதோ ஒரு ஐட்டம் சாப்பிடுறச்சையோ நீ வந்து குரங்க நினைக்க கூடாது அப்படின்வாங்க. அப்போ கரெக்டா வந்து என்ன ஞாபகம் வரும் நம்மளுக்கு? அரே மாதாஜி, இப்பதான் நம்ம ஞாபகம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றதை ஏன் ஞாபகம் வச்சுக்கிறீங்க? எது வேண்டான்னு சொல்றாங்க, எது வேண்டான்னு சொல்றாங்களோ மாதாஜி, அதுதான் நீங்க அந்த ஞாபகம். குரங்குன்னு சொன்னீங்கல்ல, அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். நீங்க வந்து நினைக்க வேண்டாம்னு சொல்லி மறந்து போவோம். நினைக்க வேண்டாம்னு சொன்னதான் மறந்து போவோம் எங்களுக்கு. அது எது வேண்டான்னு சொல்றோமோ அதுதான் ஞாபகத்துக்கு. எக்ஸாக்ட்லி. பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி, கிருஷ்ணா பாபு சொன்ன மாதிரி, ஸ்பெசிபிக்கா பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி, எது வேண்டாம்னு சொன்னோமோ அதுதான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு. சோ அதனால வந்து எதுக்கு இதை சொல்றேன்னா, சில தரம் வந்து பாசிட்டிவா விட நெகட்டிவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ரைட்? இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா கைய பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லணும். குழந்தை கிட்ட கூட எங்கேயாவது விழுற மாதிரி குழந்தை இருந்துச்சுன்னா கையை விடாதன்னு சொன்னா அந்த விடுன்றதுதான் உங்களுக்கு நிக்குமா, விடன்றது கூட நிக்காது அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்ப நாள் அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க சைக்காட்ரிஸ்ட். ஆனா இதை வந்து நம்ம ரூப கோஸ்வாமி வந்து சாப்டர் 13 பிகினிங்லேயே கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படி பிடிச்சிட்டாருன்றதை நம்ம படிக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சாப்டர்ல வந்து நிறைய, எதுக்கு நான் இந்த இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன்னா, என்ன மாதாஜி ரூப கோஸ்வாமியே இதெல்லாம் பண்ண வேண்டாம்ன்றாங்க, நீங்க பண்ணுங்கன்னு சொல்றீங்களே, இது டிசிப்ளின் சக்சஷன்ல வராதா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இது வந்து கான்செப்ட் என்னன்னா, மருந்து என்ற ஒரு சின்ன எக்ஸாம்பிள். உடம்பு சரியாறதுக்கு நம்ம மருந்து, அப்போ குரங்கு அப்படின்னு சொன்னோடனே நம்ம மருந்து ஞாபகம் வரும், மருந்துனோடனே குரங்கு ஞாபகம் வரும்ன்ற மாதிரி இவர் சொல்றாரு. யாருக்கெல்லாம் வந்து, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, லோக்கலா கூத்தடிக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கிருஷ்ணரை நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் அன்ற ரீசன் என்னன்னா, அப்படியாவது சிலர் வந்து ஏன் நீ என்ன பண்ணாதேன்னு சொல்ற, நான் பண்ணுவேனே அப்படின்னு சொல்றேன். அந்த ஸ்ட்ராட்டஜி அவர் யூஸ் பண்றாரு. இதுக்கே நான் இந்த கிரவுண்ட் சொல்றேன்னா, இது கான்செப்ட் கிரவுண்ட் லெவல்ல புரியலன்னா அவரே இப்படி சொல்றாரு, அவ்வளவு எலிவேட்டட் டிவோட்டி கிருஷ்ணரை பண்ணலையே அப்படின்னு நினைப்போம். இல்ல இன்னும் மோசமா நம்ம வந்து அவர் ஒண்டி நினைப்பாரு, நம்மள ஒண்டி நினைக்காதுன்னு சொல்றாரு, பாரு எவ்வளவு மோசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த சேவை, இவரு கிருஷ்ணா பிரபுவாத் இன்னைக்கு அந்த டீம் வந்து சேவா அபராத் பத்தி பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க. இது பண்ணோம் வச்சுக்கோங்களேன், நேரா நம்பர் 1 அபராத் ஆயிடும். நம்ம 10 இம்பார்ட்டன்ட் அபராத் படிச்சிருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் அபராத் என்ன? இறைவனுக்கு ஒரு கையால் கூடாது. 10 offenses against holy name. Blaspheme the devotees. Thank you so much. Yes, Mohandas Prabhu. Blaspheming the devotees, right? Devotee திட்டுறது. So நம்ம தெரியாம நம்ம டிவோட்டி ரூபா கோஸ்வாமி என்றவர் யாரு? மஞ்சரி மதை, ரூப மஞ்சரி. எக்ஸாக்ட்லி. ஹரி போல். Thank you so much. So ரூப மஞ்சரி டிவோட்டிய திட்டினாலே நம்ம காலி. இப்போ ரூப மஞ்சரிய திட்டினோம்னா என்ன ஆகும்? கோபம்
கோவம் அபராதம் பண்றதெல்லாம். ஓகே, இப்போ இன்னொரு கான்செப்ட் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் ஆல்ரெடி கேட்டிருக்கேன் பாகவதம்ல, மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். பாவம் அன்றது இங்கிலீஷ்ல வேர்டு சின், கரெக்டா? அபராதம். சோ பாவத்துக்கும் அதாவது சின்னுக்கும் அபராதத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பாவங்கிறது நம்ம கர்ம வினைகளால் வர்றது மாதாஜி பாவம். நம்ம செய்யக்கூடிய கர்மத்தால வர்றது பாவம். அடுத்தது என்ன சொன்னீங்க? அபராதம். அபராதங்கிறது சாஸ்திரங்கள்ல இருக்கக்கூடிய செய்யக்கூடாததை செய்வது அபராதம். ஓகே, இப்போ நான் சிகரெட் பிடிக்கிறது வந்து பாவமா அபராதம்? அபராதம். அபராதம். அப்ப நெக்ஸ்ட் நீங்க பிடிச்ச பிரச்சனை இல்ல மாதாஜி. அது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நீங்க உங்களுக்கு நீங்க தனியா ஒரு இடத்துல ஊத்தி பிடிச்சா கேட்க மாட்டோம். அடுத்தவங்க முகத்துல ஊதக்கூடாது. கரெக்ட். சோ நான் பிடிச்சேன்னா பாவம், அது இன்னொருத்தங்க மூஞ்சில ஊத்தினா அது அபராதம். ஏன்னா அந்த அவன் ஊதுறது வந்து வைஷ்ணவா, ரைட்? இப்போ ரெண்டாவது வந்து என்னன்னா அதுக்குதான் கேட்டேன். சோ பாவம் வந்து இஸ் மோர் ஆன் தி மெட்டீரியலிஸ்டிக் பிளாட்ஃபார்ம். அதாவது நம்ம வந்து கர்மா கரெக்ட், நீங்க பிரேமா மாதாஜி சொன்னது. நம்ம வந்து இத ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கோங்க. பாவங்கள் வந்து நம்ம லார்ஜ்லி உடம்பு சரீரங்கள் வரத்துக்கு ரீசனா இருக்கு கர்மங்கள், ரைட்? சோ அது வந்து நம்மளோட பௌதிக பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. ஆனா அபராதங்கள் வந்து தெய்வீக பிளாட்ஃபார்மே கொஸ்டின் பண்றோம், ரைட்? இப்போ ஜெகாய் மகாய் வந்து என்ன பண்ணாரு? நித்யானந்தா டைரக்டா தெய்வீக பிளாட்ஃபார்ம். அப்புறம் நீங்க சொல்வீங்க மாதாஜி கிருஷ்ணா பிரபு வந்து கிருஷ்ணா பிரபு புஷ்பா மாதாஜி எடுத்துக்கிறேன், ஏன்னா பேர் கன்ஃபியூஷன், நீங்க ஆண்டவனோட கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. புஷ்பா மாதாஜி சிகரெட் பிடிக்கிறாங்க, அவர் ஆசையா அவங்க வந்து பிரேமா மாதாஜி மூஞ்சில விடுறாங்க. இதுல என்ன மாதாஜி தப்பு அப்படின்னு? புஷ்பா மாதாஜி பிடிக்கிறது பாவத்துல வரும், ஆனா ஊதுற பிரேமா மாதாஜி ஒரு டிவோட்டி, இது வைஷ்ணவ அபராதத்துல வரும். சோ இப்ப வந்து பாவம் பண்ணா ஓகே, இப்ப வந்து கான்செப்ட் புரிஞ்சிச்சு இல்லையா? இப்ப பாவம் பண்றதால நம்மளோட விளைவுகள் என்ன, அபராதம் பண்றதுனால விளைவுகள் என்ன? ஒரே ஒரு செகண்ட், பிரேமா மாதாஜி பேசாதீங்க, நீங்க ஆல்ரெடி ஆன்சர் சொல்லிட்டீங்க. இது வரைக்கும் பேசாதவங்க யாரோ அவங்க ஒரு பாயிண்ட். பாவம் பண்றதால நம்மளுக்கு என்ன சைடு எஃபெக்ட்ஸ் இல்ல மெயின் எஃபெக்ட்ஸ், என்ன பிரச்சனை? ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்ல பாவம் நம்ம மறுபடியும் அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு பிறவி எடுத்து வந்து ஒரு கஷ்டப்படணும். பிறப்பு இறப்புங்கிற சூழலாகப்பட்டு திருப்பி பிறந்துகிட்டே இருப்போம். அந்த பிறப்பு இறப்புங்கிறதுல மறுபடியும் வந்து இந்த பாவத்தை தீக்கிறதுக்கு வரணும் மாதாஜி. அதுக்கு உடனே தண்டனை தானே மாதாஜி, அதுக்கு வந்து பரிகாரம் உண்டு இல்ல, தண்டனையும் கிடைச்சிடும் அதுக்கு உடனே. ஓகே, நம்மளுக்கு எப்படி அஃபெக்ட் ஆகுது? அதாவது நீங்க சொல்ற கான்செப்ட் கரெக்ட் இல்லன்னு சொல்ல, பாவம் வந்து ஓகே இது வந்து திரும்ப பிறப்போம், அபராதம் பண்ணாலும் நம்ம திரும்ப பிறப்போம் இல்லையா? உடனே கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு நிம்மதி, நம்ம அபராதம் பண்ணிட்டு நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் வரும், நம்ம அடுத்த ஜென்மத்துல கோலோகம் போயிடலாமே. அப்ப அபராதம் பண்றது பெட்டர் தென் பாவம் இல்ல? எனக்கு அப்படிதான் புரியுது. பத்மா மாதாஜி நரகலோகங்களுக்கு போக வேண்டியிருக்கும். தண்டனை கிடைச்சிட்டா பெட்டர் தான். அனுபவிச்சுட்டா பரவாயில்ல மாதாஜி. அந்த திருடன் வந்து ஜெயிலுக்கு போய் அடைக்கப்பட்டா சரியா போச்சு. மாதாஜி உங்க வாய்ஸ் கேட்கல. அப்ப என்ன சொல்ல வரீங்கன்னா பாவம் பண்ணா பரவாயில்ல, ஆனா அபராதம் நிறைய பண்ணலாம். ஆனா பாவம் பண்ணக்கூடாதுங்கிறது தனி, ஆனா அபராதம் செஞ்சுட்டு அதுக்குரிய தண்டனைய அதிகாரிகளாலேயோ கடவுளாலேயோ நம்ம அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா அது ஓரளவு இதாயிடும். சோ நம்ம பாவம் பண்ணதால நம்மளுக்கு தெரியும், சில தடவை அபராதம் பண்றது நமக்கு தெரியாது. சோ எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, பாவம் பண்ணோம் வச்சுக்கோங்களேன், நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல நான் இப்படியே இருக்கேன் அப்படின்றது இல்ல, டிவோஷனல் சர்வீஸ்ல இம்ப்ரூவ் தான் ஆகணும். நான் இப்படியே தான் இருக்கேன், இதுக்கு அர்த்தம் வந்து 16 ரவுண்ட்ஸ் இன்னைக்கு பண்ண அடுத்த வருஷம் 17 ரவுண்ட்ஸ் அந்த மீனிங்ல நான் சொல்லல. சேவை வந்து ஏறும். இப்போ நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா லெவல் 1ல என்ன ஜென்ரலா சொல்வீங்க. இப்ப இன்னைக்கு காலையில என்ன ஆச்சு ட்விஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா, பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி கொஸ்டின்ஸ் கேட்டீங்க, லெவல் 2 சொன்னீங்க. சோ ஆல்ரெடி நீங்க வந்து சொல்லிக் கொடுக்குற பிளேஸ்ல போயிருக்கீங்க. சோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. சோ நான் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொன்னா நீங்க சாண்ட் பண்ற 16 ரவுண்ட்ஸ் வந்து 20 ரவுண்ட்ஸ் ஆகுமான்ற கணக்குல நான் சொல்லல. நான் மீன் பண்றது வந்து சேவையில இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சோ அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும் சேவை. அதனால இப்படியே இருக்கேன் அப்படின்றது கவுண்ட் இல்ல. சோ பாவம் பண்ணா என்ன ஆகும்னா அப்படியே இருக்கிறது அங்கேயே நின்றுடும். ரொம்ப நாள் நீங்க பாப்பீங்க நிறைய சேவா ஆப்பர்ச்சுனிட்டியே வரல. என்ன வந்து சில தடவை நீங்க கூட தோணுவீங்க, ஐயோ நான் வந்து கிளாஸ்ல எவ்வளவோ நல்லா இருக்கேன், ஆனா அந்த மாதாஜி கூப்பிடவே மாட்டேன்றாங்க, சைட்ல என்னையும் திட்டிருப்பீங்க, தனஸ்ரீ மாதாஜியும் திட்டிருப்பீங்க. பட் ஆக்சுவலா ரீசன் என்னன்னா இதெல்லாம் பாவம். ஓகே, அதனால நாங்க 2 பேர் சொல்ல, பட் ஜென்ரலா வந்து உங்களோட சேவா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்க நிக்கும்.
ஸ்லோவா போகும், கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, நல்லா பண்ணிட்டு இருந்தேன் பட் திடீர்னு எனக்கு ஃபோக்கஸே போகல. இதெல்லாம் வந்து எந்த விதமான ஏதோ ஒரு பாவத்தினால நடக்கிறது. அபராதம்ன்றது வந்து யூட்டர்ன், அதாவது டிவோஷனல் இப்போ இப்படி போறது அப்படியே ஸ்லோவா அப்படி இருக்கிறது பாவம். அபராதம் வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம், நேரா அடிக்கிறோம், அதனால அப்படியே நின்றுரும் அண்ட் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். ரைட், இப்போ வந்து 3rd ரேங்கே இருக்கு, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் ட்ரை பண்றேன், 3rd ரேங்க்லயே நான் இருக்கேன் அப்படின்னா அது பாவத்துல இருக்கு. நம்ம செகண்ட் போகணும் ஃபர்ஸ்ட். ஆனா அபராதம் என்னன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கும், 2nd 3rd 4 5 டப்புன்னு ட்ராப் ஆகும். நம்மளுக்கு வந்து சாண்டிங்ல லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கான்சென்ட்ரேஷன் வராது, டெம்பரரியா இல்ல, அது அப்படியே ப்ரொலாங் பீரியடா போகும். ஷார்ட் பீரியட் ஓகே, 1 வீக் 2 வீக். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய தாமுக்கு போயிட்டு வந்தா நிறைய கான்சென்ட்ரேஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா சிலருக்கு வந்து என்னால போக்கஸே பண்ண முடியலன்னுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு அபராதம் பண்ணிருப்பாங்க அந்த தாம்ல, அவங்களுக்கே தெரியாம இருக்கலாம். ரைட், சோ அதனாலதான் அவங்களுக்கு டக்குன்னு வந்து அப்படியே யூட்டர்ன் ஆகும். இது வந்து ரொம்ப சீரியஸ் அபராதம் நான் சொல்லல, சின்ன அபராதம். ராதானா சர்வீஸ், ரைட், ஏ வந்து சான்ஸ்கிரிட்ல ஆட் பண்ணாலே காலின்னு அர்த்தம் சான்ஸ், ரைட். சோ அபராதா அப்படின்னா அந்த ராதா சர்வீஸ் கொடுக்குற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி காலி அப்படின்னா என்ன அர்த்தம், டொங் டொங் டொங்குன்னு இறங்குறோம்னு அர்த்தம். சோ இதுதான் கான்செப்ட். சோ அதனால கிளியரா புரிஞ்சுக்கோங்க, பாவத்துக்கு பாவ விமோக்ஷனம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது பாவம் பண்ணாலாவது ஏதோ பண்ணலாம், கிருஷ்ணரே கும்பிடல அப்படின்னாலும் நான் வந்து இந்த தேவர் அந்த தேவர் ஒரு 10 தேவருக்கு போயிட்டு இதை பண்ணுவேன் அது பண்ணுவேன் பரிகாரம் பண்ணி கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனா அபராதம் பண்ணா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் நம்ம பார்த்திருக்கோம். அவ்வளவு டாப்பா இருக்கிற துர்வாச முனி, அம்பரீஷ் மகாராஜ் என்ன நடந்துச்சு சான்ஸே இல்ல, கடைசியில கரெக்டா அந்த டிவோட்டி கெஞ்சினதால தப்பிச்சாரு, இல்லைன்னா டோட்டலி காலி. அந்த மாதிரி வேற யாருக்காவது ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் தோன்றதா? அபராதம் பண்ணி எக்கச்சக்கமா மாட்டினவங்க. என் பேர் சொல்லிடாதீங்க, சாஸ்திரத்துல இருந்து சொல்லுங்க. நல்லது நடந்ததா? பிரஹலாத் கூட, ஹிரண்யகசிபு பிரஹலாத் கூட அப்சல்யூட்லி கிரேட் எக்ஸாம்பிள். ஹிரண்யகசிபு பண்ணது பெரிய அபராதம், ஒரு டிவோட்டிய எல்லா விதத்திலயும் டார்ச்சர் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் மாதாஜி, துருவன், துருவனோட அப்பா, துருவனோட அப்பா வந்து அந்த குழந்தைய, அவன் டிவோட்டியா இல்ல மாதாஜி, அப்புறம் தான் டிவோட்டி ஆறான். இருந்தாலும் அவனை வந்து தன் மடியில வச்சு கொஞ்சல. முக்கியமான விஷயம், அதை விட அபராதம் வந்து யாரு கணக்குல வரும், சித்தி கணக்குல வரும். அவரோட சுனிச்சி சுச்சி இருக்காங்கல்ல, அந்த சுனிச்சி அண்ட் இன்னொருத்தங்க அவங்க ஸ்டெப் மதர் பேரு சுனித்தி வந்து அவங்க அம்மா இல்ல, சுருச்சி, சுருச்சி அம்மா, சுரிச்சி சுனிச்சி சுனிதா சுயா சுனிச்சி சுரிச்சி சுரிச்சி, அதாவது ஸ்டெப் மதர் வந்து ஸ்டெப் மதருக்கு சுனிச்சி. ஆமா, சுரிச்சி தான் துருவனோட அம்மா. அவங்க வந்து பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. இப்ப நீங்க கேட்டாங்க யார் சொன்னாங்க, பிரேமா மாதாஜி தானே சொன்னாங்க, அவர் இன்னும் டிவோட்டி ஆகல அப்படின்னு. ஓகே, சோ இப்ப வந்து பிரேமா மாதாஜி லிஸ்ட் எடுக்கலாம். பிரேமா மாதாஜி டிசைட் பண்ணிட்டாங்க நம்ம கிளாஸ்ல ஒரு 5 பேர் டிவோட்டி இல்ல, அவங்களை பிடிச்சி கண்ணாமதான் திட்டிடலான்னு. ஆனா இது வந்து ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட் பண்ணுவாங்க, ரைட்டா? எப்படின்னா இப்போ ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பென்ஷன் சாங்ஷன் பண்றாங்கன்னா நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி டேட்ல இருந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஃபியூச்சர்ல டிவோட்டி ஆனாங்கன்னாலும் இந்த அபராதம் வேலிட் ஆகும். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ எதுக்கு சொல்றேன்னா, வெரி பியூட்டிஃபுல் பாயிண்ட். இப்போ துருவா வந்து டிவோட்டி இல்ல, ஆனா ஆனாரா? ஆனாரு, ஆனாரு மாதாஜி. அவங்க டிவோட்டி இல்ல, ஆனா ஃபியூச்சர்ல ஆனாரு. அதனால என்ன ஆச்சு அவங்களுக்குன்னா, அவர் வந்து எல்லாமே எதுக்கு பண்ணாங்க, சண்டை எதுக்கு போட்டாங்க, நீ இருக்க கூடாதுன்ற எல்லாத்துக்கும் அர்த்தம், ரீசன் என்ன? எதுக்கோசரம் அவங்க வந்து திட்டாங்க, எதுக்கோசரம் அந்த பிரச்சனை? தன்னுடைய தனக்கு அந்த ராஜ்யம் வேணும்னு, முதல்ல ராஜ்யம் வேணும்னு கேக்குறாரு மாதாஜி. அதுக்காக போய் பகவான் கிட்ட வேண்டுறாரு, தியானம் பண்றாரு. கேள்வி என்ன, என்னோட கேள்வி வந்து அவங்க அம்மா ஏன் திட்டுறாங்க? அவங்க தன்னுடைய மகனுக்கு தான் உரிமை வேணும், ராஜ்யம் வேணும்னு ஆசைப்பட்டாங்க. சோ வெரி நைஸ். சோ சுனிதி வந்து நல்ல புத்தி, ஆனா சுருச்சி என்ன ஆச்சு, இந்த மாதிரி தன்னுடைய மகன், அதனால அவங்களோட மெயின் இன்ட்ரெஸ்ட் வந்து மகன், கரெக்டா? கரெக்ட். அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, சுருச்சி வந்து இறந்து போயிட்டாங்க, இறந்து இல்ல அவங்க மகன் இறந்துடுவாங்க.
மகனை வந்து அவன் ஏதோ ஃபாரஸ்ட் ஹண்டிங் போறச்சு, அது பெரிய கதை, இறந்துட்டு அப்புறம். ஆனா அப்படி இருந்தாலும் துருவாவால தாங்க முடியாது. என்ன ஆகுதுன்னா இந்த யவன குலம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க யவனாஸ் வந்து நிறைய பேர் ராக்ஷா எல்லாம் அட்டாக் பண்ணி இவர் துருவா, இது வந்து பாகவதம்ல வரும், நம்மளோட 4வது கேண்டோல அடுத்தது நீங்க படிக்க போறீங்க. சோ இப்ப வந்து அவ்வளோ ஒரு கலாட் ஆகும். ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த மன வருத்தத்துல சுருச்சி அவங்களும் இறந்துடுவாங்க. ஆனா அதுவே அந்த டிவோட்டிக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தது. சுனிதி அவங்க உண்மையா இருந்ததால அவங்க வந்து டிவோட்டி தான் இல்லைன்னு, ஆனா துருவா லெவலுக்கு அவங்க அவ்வளவு இல்லாட்டாலும் கடைசி காலத்துல என்ன ஆறாங்க, அவங்க கேக்குறாரு இந்த மாதிரி எனக்கு சுனிதி வேணும், அதாவது என்னோட அம்மா வேணும் அப்படின்னு. அண்ட் விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, அதை பாரு பிளேன்ல என்ன அப்படின்னா, ஏரோப்ளேன்னா நம்மளோட கிங் ஃபிஷர் ஏரோப்ளேன்ல, இது என்ன ஏரோப்ளேன்? புஷ்பக விமானம். புஷ்பக விமானம். அதோட டிரைவர் யாரு? அதை ஓட்டுற டிரைவர் யாரு? அது ஆட்டோமேட்டிக்கா போகும் மாதாஜி. ஆட்டோமேட்டிக்கா போகும். அப்ப தனியா உங்களை உட்கார வச்சுட்டு அனுப்பிச்சிருவாங்களா? கூட யாரும் வேண்டாம் மாதாஜி, நீங்க புஷ்பம் ரெடி பண்ணுங்க, நானே போறேன். வருவாங்க மாதாஜி, விஷ்ணு தூதர்கள். விஷ்ணு தூதர்கள். சோ விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்றாங்க, அதுவும் அங்க பாரு, நீ ஏற போற அந்த பிளைட்ல ஆல்ரெடி சுனிதி மாதாஜி உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. ஏன்னா ரொம்ப முக்கியம், ரைட்? ஒரு சின்ன சுருச்சிக்கும் சுனிதிக்கும் ஒண்ணுமே டிஃபரன்ஸ் இல்லை. சுனிதி வந்து சொந்த அம்மா அன்றதால அவருக்கு எலிவேஷன் இல்ல, அவங்க வந்து டிவோட்டி அசோசியேஷன் அவ்வளவு எஃபெக்டிவ். சோ இந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப வந்து நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? பிரேயர் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருதம் நரம் செய்வோ நரோத்தமம் தேவியம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெகத் உதீரயே. பாகவதம் எடுத்து அதுதான் வருது. ஓகே. ஓம் அஜ்ஞானதிம்ராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्या ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे. निर्विशेष शून्यवादी पांचातादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி உங்க வாய்ஸ் அடிக்கடி பிரேக் ஆகுது. கேக்கலையா? இல்ல மாதாஜி. அந்த சென்டென்ஸ் முடிக்கும் போது கட் ஆகுது. இதுவும் சிக்னலும் ஓகே தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் கிட்ட வேணா வச்சுக்கிறேன். இப்ப வந்து நம்ம படிக்க போறது வந்து பொட்டன்ட் ஃபார்ம்ஸ். மோகன்தாஸ் பிரபு, உங்க சிக்னல் ஓகேனா நீங்க ஷேர் பண்ண முடியுமா ஸ்கிரீன்? இப்போ இல்ல, நான் சொன்ன அப்புறம் இல்ல உங்க ஷேர் பண்ற மாதிரி. Let's see how it goes. சோ இப்போ வந்து நம்ம பார்க்க போறது வந்து டிபிக்கலி சாப்டர் 13, ரைட்? சாப்டர் 13ல என்ன சொல்றாங்க? நம்மளோட பொட்டன்ஷியல் ஃபார்ம்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? 20 தெரியுது மாதாஜி. சோ இப்போ வந்து
ஓகே, சோ இது வந்து ஃபுல்லா தானே தெரியுது உங்களுக்கு ஸ்கிரீன். சிஷி ராதா கோவிந்தாக்கு நம்ம ஒபேசன்ஸ் பார்த்துக்கிறோம். இப்போ வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம், இது வரைக்கும் பார்த்த சாப்டர்ஸ் எல்லாம் என்னன்னா பொட்டென்ஷியலி என்னெல்லாம் பண்ணணும், டிவோஷனல் சர்வீஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை பார்த்தோம். ஸோ இப்போ ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் 60 என்ன சொல்றது? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? 1 to 10, 10 to 20, அதுக்கப்புறம் 40 என்னத்தை குறிக்கிறது? கிருஷ்ணா யாருக்காவது ஃபர்ஸ்ட் 10 வந்து பிரவர்த்தி என்னென்ன செய்யலாம் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் 10 சொல்லுது. பண்ண வேண்டிய செய்ய வேண்டியது. செகண்ட் 10 வந்து செய்யக்கூடாதது நிவர்த்தி என்னன்னாங்கறத சொல்லியிருக்காங்க. நைஸ். சவுண்ட் குறுக்குன்னு இருக்கு. வீரேந்திரன் பிரபு தான் நினைக்கிறேன், அவர் மியூட் பண்ணிடுங்க. சோ நெக்ஸ்ட் 40, அடுத்த 40 என்ன படிச்சோம்? எப்படி டிவோஷனல் சர்வீஸ் அச்சீவ் பண்ணலாம்ன்றதுக்கு இன்னும் சம் மோர் பாயிண்ட்ஸ், ரைட்? பிரின்சிபல்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். இப்போ லாஸ்ட் 5 என்ன சொல்றதுன்னா மோஸ்ட் பொட்டென்ட்னா ரொம்ப இம்பார்ட்டண்டா எப்படி பாவ பக்தி அச்சீவ் பண்ணலான்றது, ரைட்? இன்ஃபேக்ட் அச்சீவ் கூட இல்லை, இது வந்து ரிவைவ் பண்றோம். எதுக்கு ரிவைவ் பண்றோம்? ஒரு குழந்தை வந்து நடக்க சொல்லி கொடுக்கறது இல்ல, நடக்க நம்ம பிராக்டிஸ் படுத்துறோம், ரைட்? இப்போ வந்து ஐ எம் கோயிங் ஃபார் ஸ்விம்மிங் பிராக்டிஸ்ன்னு சொல்றாங்களே தவிர ஐ எம் கோயிங் டு லேர்ன் ஸ்விம்மிங்னு இனிஷியலா சொல்லுவாங்க, பட் அதுக்கப்புறம் பிராக்டிஸ் தான் சொல்றோம். ஏன்னா இது வந்து நமக்குள்ளேயே இருக்கு, கிருஷ்ண சேவைன்றத பார்த்தோம். சோ இந்த 5 என்ன அப்படின்னா 60ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 60 என்ன? 5 நான் சொல்லவா மாதாஜி? 5 சொல்லுங்க மாதாஜி. அந்த முக்கியமான 5 வந்து பகவத்கீதை பாகவதம் வந்து கேட்கறது, சத்சங்கத்தில் தொடர்பு கொள்ளுதல், பக்தர்களோடு தொடர்பு கொள்ளுதல், சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் செய்தல், மதுராவில் வசிக்கிறோம். வெரி நைஸ். அண்ட் ஒன்னே ஒண்ணு விட்டீங்க, 4 சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டெய்டி வர்ஷிப், அதாவது நம்ம வந்து ஆண்டவனை கும்பிடுறது அப்படின்னு, திருமூர்த்தத்தை வழிபடுறது. வெரி நைஸ். படிச்சுட்டு வந்துட்டீங்களா புஷ்மா மாதாஜி? கொஞ்சம் ஞாபகம் பார்த்தது, மறந்து போகுது. சோ இது வந்து டெய்டி வர்ஷிப் வந்து இருக்கிறதுலயே ஹையஸ்ட் பெனிஃபிட் வரும். ஓகே, ஏன் டெய்டி வர்ஷிப் இது வந்து இந்த 4, 5 ஆல்ரெடி மாதாஜி சொல்லிட்டாங்க. சோ அதை நான் ரிப்பீட் பண்ண போறது இல்லை. சோ ஒன்னொன்னு டீடைலா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். டெய்டி வர்ஷிப் வந்து நம்ம வந்து எதுக்கு ரொம்ப ஹையஸ்ட்னு சொல்றோம்னா, டெய்டி வர்ஷிப் வந்து அப்படியே அவதாரம், ரைட்? இப்போ வந்து நம்ம சொல்றோம்ல, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து இருக்காரு. சோ பகவத்கீதான்றது என்ன? கிருஷ்ணரின் வார்த்தைகள், அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அது வந்து பகவத்கீதா. அண்ட் ஸ்ரீமத் பாகவதம் என்ன? பகவானை பற்றியது, பகவானை பற்றி சொல்லுவது. சோ இது வந்து என்னன்னா கிருஷ்ணரோட வார்த்தைகள், கிருஷ்ணரை பத்தின வார்த்தைகள். அண்ட் சோ நம்ம வந்து கிருஷ்ணர் பேச்சு கேட்கணும்னா பகவத்கீதா தான் படிக்கணும். ஓகே, ஆனா கிருஷ்ணர் பத்தி ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும், டு நோ அபவுட் கிருஷ்ணா. சோ டு ஹியர் கிருஷ்ணா பகவத்கீதா, டு நோ அபவுட் கிருஷ்ணா ஸ்ரீமத் பாகவதம். சரி, கிருஷ்ணர் எப்படி யோசிக்கிறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம எப்படி யோசிக்கிறாருன்னு அவர் தெரியுமே, நம்மளுக்கும் தெரியணும் இல்ல, கிருஷ்ணர் எப்படி யோசிக்கிறாரு? பகவத்கீதை தான் படிக்கணும். அதுல ஒண்ணுமே தெரியல, அவர் யோசிக்கிறதே தெரியாது, நீ என்ன பண்ணணும் அப்படின்னு தான் அவர் சொல்வாரு. சைத்தன்யா சரிதாமிருதம் அதுல வந்து ஏன்னா அது நெக்ஸ்ட் லெவல். நம்ம வந்து கிருஷ்ணர் சொல்றதை கேட்கணும், அதுக்கப்புறம் கிருஷ்ணர் என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் பண்றாரு, கிருஷ்ணருக்கு எப்படி எல்லாம் மத்தவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் அவரோட எண்ணம் வரும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். புஷ்மா மாதாஜி, நீங்க லவ் லெட்டர் எழுதுறீங்க வச்சுக்கோங்க, நீங்க எழுத மாட்டீங்க. ஓகே மாதாஜி, ஓகே. சோ என்ன எழுதுவீங்க? ஃபர்ஸ்ட் வந்து உங்களை பத்தி சொல்லுவீங்க, அதுதான் பகவத்கீதா. அதுக்கப்புறம் வந்து இன்னும் டீடைல்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்சப்பறம் உங்களை பத்தி தெரிஞ்சுப்பாங்க, அதுதான் ஸ்ரீமத் பாகவதம். அப்புறம் உங்களை வந்து லிட்டரலா உங்க மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா லிட்டரலா உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகும். சோ அப்பதான் நீங்க சொல்றது நம்ப முடியும். நீங்க வந்து நான் ஒரு தடவை வந்து 10 கஜம் சாரிய கட்டினேன் அப்படின்னு சொல்றீங்க வச்சுக்கோங்க, இப்போ தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஏய் அவன் புழுகுறாப்பா. இப்போ நல்லா தெரிஞ்சவங்க புஷ்பா மாதாஜி போய் சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? சோ போய் சொல்லவே மாட்டாங்கன்ற ஸ்டேஜ் வந்து ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டேஜ். அது வந்து சைத்தன்யா சரிதாமிருதம் வந்தாதான் நம்மளுக்கு புரியும். அதுக்குதான் பாத்தீங்கன்னா மார்னிங் கிளாஸ்ல நான் எப்பவாவது அந்த சைத்தன்யா கதை சொல்றச்சு ஏன் கேர்ஃபுல்லா இருக்கேன்னா, இது வந்து நம்ம வந்து அந்த லெவல்ல இருந்தாதான் நம்மளுக்கு சைத்தன்யா புரியும். நம்ம இன்னும் அந்த லெவல்ல இருக்குமான்றது கூட எனக்கு தெரியாது, பட் நம்ம எல்லாம் ட்ரை பண்ணலாம், ரைட்? சோ அது வந்து ஃபுல் நம்பிக்கை இருந்தாதான். ஏன்னா எல்லாமே அது எப்படி 2 பேர் ஒரு உடம்புல இருக்க முடியும், அது எப்படி இந்த பாவம் இருக்க முடியும், எப்படி விஷ்ணுவும் ருத்ராவும் ஆப்போசிட் இருக்க முடியும், இப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்கன்னா நம்மளால பதில் சொல்லவே முடியும், ரைட்? ஏன்னா இட்ஸ் பாவம். அதனால சோ இந்த டேட்டி வந்து அர்ச்ச விக்கிரகா. சோ அர்ச்ச விக்கிரகா எதுல எல்லாம் பண்ணலாம்? இப்ப வந்து புஷ்ப மாதாஜி பிரேமா மாதாஜி பேச
ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. அவங்க தவிர வேற யாரும்? ஹரே கிருஷ்ணா. கண்ணுல, மரத்துல, உலோகங்கள்ல, பஞ்சலோகங்கள்ல செய்வாங்க மாதாஜி. மண்ணல்ல, மண்ணால இப்படி எல்லாம் செய்யலாம். சோ பேசிக்கலி எப்படின்னா ஸ்டோன், மட், அதாவது அதுலயே வரும். ஸ்டோன்ல நெக்ஸ்ட் ஜுவல், அதுக்கப்புறம் வந்து நீங்க சொன்ன மாதிரி இதுல வந்து என்ன மாதிரி ஜுவல்லா? ஆமா, ஜுவல்லரி, நகை, கோல்டு, ஓகே. அப்புறம் ஸ்டோன், ஓகே. உட்லயும் செய்யலாம். உட்ல செய்யலாம். கரெக்ட். உட். நெக்ஸ்ட் பிளாஸ்டிக்ல செய்யலாம் மாதாஜி. பிளாஸ்டிக் வந்து இட்ஸ் an artificial, ஒரிஜினலா இல்ல. சோ அதோட ஸ்டோன் தான் கான்செப்ட். நெக்ஸ்ட் நம்ம மனசுலயே அப்படியே ஒரு இத வெரி நைஸ். ஹரி போல் மாதாஜி. மனதால பண்ணலாம். நெக்ஸ்ட் மனதிலே மானசீகமா இவர்தான் கிருஷ்ணர்னு ஒரு இத மனசுல தியானம் பண்ணிட்டு சச்சிதானந்த ரூபத்தை நம்ம கொண்டு வரலாம். அதனால வந்து அந்த பாவம் நம்மளுக்கு கஷ்டம். ஆனா ஒரு பிராமணர் வந்து அந்த மாதிரி மனதால பண்ணாரு. பண்ணி அவர் வந்து பண்ண பாயசம் எப்படி இருக்குன்னு கை தொட்டோடனே கை எரிஞ்சு அவருக்கு ஆரம்பிக்கிறாரு விஷ்ணு. அப்போ லட்சுமி கேக்குறாங்க, என்னன்னா என்னோட டிவோட்டி கை எரிஞ்சிச்சு அப்படின்னு. லட்சுமி அவ்வளவு கஷ்டப்படுறாரு, நீங்க உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்களே, ஃபர்ஸ்ட் அவர் வந்து இங்க வரணும் அப்படின்னு. சோ அந்த ஈவினிங்கே அவங்க வந்து கூப்பிட்டாங்க. அதுக்குதான் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வெரி இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பண்றதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி, ரைட்? இப்போ அர்ச்ச விக்கிரகா எல்லாம் வச்சுட்டு பண்றது வந்து அவதார் ஆஃப் காட், அவதாரமே வர மாதிரி. சோ இது ஒரு பொம்மை இல்லை. அதனால இட்ஸ் an ஐடோல் எல்லாம் சொல்லக்கூடாது. இட்ஸ் a டெய்டின்னு சொல்றோம். டெய்டினா ஆண்டவனோட ரூபம், ஸ்வரூபம். DEITY தானே மாதாஜி? ஆமா, DEITY. சோ இதுதான் விஷயம். ஓகே. அண்ட் இது வந்து வெறும் லிபரேஷன் கோசம் இல்ல, இது ஒரு ரிலேஷன்ஷிப் கோசம். ஒரு குழந்தைய தூக்கி வைக்கிறச்சே ஒரு தாயோ ஒரு அப்பாவோ என்ன சொல்லுவாங்க, ஓ நீ பெரியவாயிட்டு நான் உன்னை பாத்துக்கிறேன், நீ பெரியவானோடனே எனக்கு இதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணும், ஏதாவது தோணுமா? அந்த நினைப்பே வராது, ரைட்? ஒரு பாசத்தோட தான் அம்மாவோ இல்ல அப்பாவோ, அப்பா ஓ இது பாரு நான் உனக்கு வந்து ஒரு டைப்பர் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு வயசான அப்புறம் நீ ஒரு டைப்பர் வாங்கிட்டு வரணும், எந்த அப்பாவும் நினைச்சிருப்பாங்களா? யாருமே நினைப்பாங்க லாஜிக்கலி. எதுக்கு சொல்றேன்னா லிபரேஷன். நம்ம வந்து ஏதோ ஒண்ணு கும்பிடுறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, மாதாஜி நாங்க எதுவுமே கும்பிடல, வெறும் லிபரேஷன். லிபரேஷன் என்ன, எனக்கு இது கஷ்டம் நான் ஓடி போயிடணும், அதுதான் அர்த்தம். சோ இவென்ச்சுவலி எல்லாமே எஸ்கேபிசம். சோ நம்ம பாவ பக்தி உண்டியில பிரேம பக்தி அதுக்கு போகணும் அப்படின்னா நம்ம இந்த கான்செப்ட் கிளியரா புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ரெசிடேஷன் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம். சோ ரெசிடேஷன் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் மூணாவதுல ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்ரீமத் பாகவதம் வந்து ரைப் அண்ட் ஃப்ரூட், ரைட்? ரைப் அண்ட் ஃப்ரூட்னா இது வந்து கிளி கடித்த பழம். இப்ப எனக்கு உண்மை ஒரு தெரிஞ்சாகணும். நான் கிளி கடிச்ச பழத்தை சாப்பிட்டது இல்ல. நீங்க யாராவது கிளி கடிச்ச பழத்தை சாப்பிட்டு இருக்கீங்களா? உண்மை சொல்லுங்க. ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் மாதாஜி. கொய்யா பழம் சாப்பிட்டுருக்கேன் மாதாஜி. மாம்பழம் அதே மாதிரி வண்டு வந்த பழமெல்லாம் நல்லா இருக்கும். மாம்பழத்துல எல்லாம் வண்டு உள்ள போகும். எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல. பட் அது ரொம்ப ஸ்வீட்டா இருக்குமா, அந்த மாதிரி சுகா வாயில இருந்து வரச்சே இன்னும் அது ஸ்வீட்டா இருக்கும். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பரம்பரா. சுகர் வாயில இருந்து என்னன்னா அது பரம்பரை. ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரைட்? ஒரு பரம்பரை இல்லைன்னா மரியாதையும் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சாய்பாபாக்கு என்ன குறைச்சல், அவர் ஒரு குரு இல்லையா, அவர் சித்தி, எஸ் அவர் சித்தி தான், அவர் குரு தான், அவர் முஸ்லிம் தான் இருந்தாரு. ஹரிதாஸ் டாக்கூரும் முஸ்லிம். நிறைய பேர் சொல்றாங்க சாய்பாபா முஸ்லிம்னால அக்செப்ட் பண்ணல. அது உண்மையா? அது உண்மை இல்லை. ஏன்னா அப்படி இருந்தா ஹரிதாஸ் டாக்கூர் எப்படி ஒத்துப்போம்? ஆனா ஹரிதாஸ் டாக்கூர் வந்து பரம்பரையில வந்தார். ஆனா சாய்பாபா பரம்பரையில அவரோட குரு யாருன்னு தெரியாததால நம்ம என்ன சொல்லுவோம், அவர் குருவே நம்மளுக்கு தெரியாது, அப்ப நம்ம ஏன் ஒத்துக்கணும்ன்ற டெண்டன்சி இருக்கும். அவர் குரு இல்லைன்னா எனக்கும் குரு வேண்டாம்ன்ற ஆர்குமெண்ட் வரும். அதனாலதான் வந்து பரம்பரையில இருக்கணும்ன்றது முக்கியமான விஷயம், ரைட்? இது வந்து பாகவதம்ல ஒரு சைத்தன்ய சரிதாமிர்த பாகவதம் பத்தி ஒண்ணு இருக்கு. ஆரே பாகவதம் இப்படி என்ன, அதுக்கு அர்த்தம் என்னன்னா பாகவதம்ல வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா 2 டைப் ஆஃப் பாகவதா இருக்காங்க. அது என்னன்னா ஏகே பாகவத பாதா பக்த, ஏகே பாகவத பாதா பாகவத சாஸ்திரா. அதாவது பாகவத சாஸ்திரா, ஸ்ரீமத் பாகவதம் என்ற அந்த சாஸ்திரம் அது ஒண்ணு. இன்னொன்னு பாகவதர். கரெக்ட். ஏகே பாகவத சாஸ்திரா. இன்னொன்னு வந்து ஆரே பாகவதம் பக்தி. ஆமா கரெக்ட். பக்த பக்தி ரச பாத்ரா. பக்த பக்தி ரச பாத்ரான்னா என்ன அர்த்தம்? பக்தர்
பக்தி ரசத்தில் இருக்கிற அந்த பக்தரோட ரூபம். ரைட்? குட் ஈவினிங் சார். மோகன்தாஸ் ஜெயராம், அட்வொகேட் ஜெயராம் முடிச்சிருந்தார். நான் கூட சொல்றேன். மோகன்தாஸ் பிரபு மியூட் பண்ணுங்க. அதனால பண்ணிட்டீங்களா? சூப்பர். சோ இதுதான் ரொம்ப பியூட்டிஃபுல். ஏகே பாகவத பியூட்டிஃபுல் சாங்ஸ் சைதன்யா சத்தம். ஏகே பாகவத பதா பாகவத சாஸ்திரா ஆரே பாகவதம் பக்தி பக்த பக்தி பக்தி பக்த பக்தி ரச பாத்ரா அப்படின்னு. சோ என்னன்னா எல்லாருமே வந்து அந்த லெவலுக்கு ரைப் அண்ட் ஃப்ரூட் அந்த அதே. அதனால 2 பாகவதம் என்னன்னா ஒண்ணு கேட்கறது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு படிக்க தெரியாது, இவ்வளவு எப்படி படிக்கிறது அப்படின்னு. அண்ட் பாகவதம் பொறுத்த வரைக்கும் அடிக்ஷன். இது வந்து நான் பர்சனலா சொல்லுவேன். ஏன்னா புக்கே படிக்க மாட்டேன் நான். எவ்வளவு நான் சொல்றேன், சின்ன ஸ்டடி புக்ஸ் தவிர ஸ்டோரி புக் ஒன்னே ஏதோ யாரோ கொடுத்தாங்கன்னு நான்சி ட்ரூ படிச்சிருக்கேன். அது கூட சரியா இல்லை. அப்படி இருக்கச்சே பாகவதம் திறந்தா வைக்கவே முடியாது. ரைட்? சோ அதனாலதான் என்னால பாகவதம் வந்து 11th canto ஆல்மோஸ்ட் 12th கிட்ட வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த கிரேஸ், அதாவது படிக்கிறவங்களுக்கு அது ஈஸியா இருக்கலாம். படிக்காத எனக்கெல்லாம் புக் இருக்கிற சைஸை பார்த்தாலே ஆன்னு ஓடணும். ஆனா அது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்னால அது இழுத்து பிடிக்க வைக்கிறது அப்படின்னு. ட்ரக் அடிக்ஷன் மாதிரி பாகவதம் அடிக்ஷன் ஆகுறது தப்பே இல்லை, நல்ல ஒரு விஷயம் தான். சரிங்களா? சோ இது வந்து நெக்ஸ்ட் வந்து அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். இதெல்லாம் பண்ணணும்னா அசோசியேட் ஆகும். இப்போ நான் இவ்வளவு சொல்றது வந்து நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கிறது. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து நம்மளுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா அசோசியேட் ஆறதா இருந்தா நீங்க எல்லாம் சொன்னீங்களே இரண்யகசிபு. ஆனா இரண்யகசிபு கூட மாறி ஒரு லெவலுக்கு டிஃப்ரெண்ட் ஆறுது. இரண்யகசிபுன்றது வந்து நம்ம இரண்யகசிபு இல்ல, நம்ம மனசையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நம்ம சைத்தன்யா பாடி இருக்காரு இல்லையா மகாபிரபு, சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகாதாவா நிர்வாபனம் அப்படின்னா என்ன? சேதோ தர்ப்பணம், நான் கிளீன் பண்ணிட்டே இருக்கேன். ரைட்? அது ஏன் நடக்குது? சோ எதுக்குன்னா அந்த அழுக்க கிளீன் பண்ற வேலை வந்து அட்வான்ஸ் டிவோட்டிஸால பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் டிவோட்டிஸோட அசோசியேட் பண்ணாலே இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அட்வான்ஸ் டிவோட்டிஸோட கனெக்ட் ஆகும். இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, நம்ம எல்லாம் அசோசியேட் ஆயிட்டு இருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு லெவல் ஹையா இருக்குன்னா நம்ம நாமனிஷ்டா பிரபுவை மீட் பண்றதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எங்கேயாவது போனோம்னா நம்ம மாயப்பூர் வந்தவங்க எல்லாம் பாருங்க நம்ம ஜெயபதுக்காக சாமி பார்க்க சான்ஸ் கிடைச்சிச்சு. ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. ரைட்? சோ கிருஷ்ணரே வந்து இந்த வழி நம்மளுக்கு காட்டுவாரு அப்படின்னு. சோ இப்ப எப்படின்னா அப்படி பண்றதால என்ன ஆகும்? நம்ம மனது வந்து ரொம்ப கிளியர் ஆயிடும். ரைட்டா? சோ ஈவன் விமென் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னா இது ஒரு பெரிய ஆர்குமெண்ட் நான் சொல்லியிருந்தேன். ரைட்? விமென், வைஷ்யா, சூத்ரா 3 கேட்டகரி சொல்லுவார் அடிக்கடி. இதுக்கு ஏன்னா விமென் வந்து முன்ன வந்து இந்த குருக்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படின்னா அவங்களுக்கு படிக்க கூட தெரியாம நிறைய லேடிஸ் இருப்பாங்க. ஆனா இது வந்து பக்தியில ஃபாலோ பண்ற லேடிஸ்க்கு அப்ளிகபிள் இல்லை. வீட்டுல இருக்கிற லேடிஸ், பக்தி ஃபாலோ பண்ற லேடிஸ் நீங்க பாருங்க, குந்தி மகாராணி பிரேயரே எழுதுறாங்க. அந்த லெவலுக்கு வருது. பக்தி ஃபாலோ பண்ற திரௌபதி ஒரு உலகத்தையே ஆளலாம். ரைட்? அந்த லெவலுக்கு. சோ பக்தி ஃபாலோ பண்ற டேலண்ட் இருக்கிறவங்க வந்து லெவலே வேற, கிட்டே போக வேண்டாம். ரைட்? சோ அவங்க வந்து அந்த மாடல். அதே மாதிரி சாண்டிங் த நேம்ஸ், சாண்டிங் த நேம்ன்றது வந்து நிறைய வெரைட்டி. அதுதான் டாப் மோஸ்ட் கோல் அப்படின்னு. எப்படி சாண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, அது கிண்டலா சாண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஹரே கிருஷ்ணா கோஷ்டி வருதுப்பான்னு வெறுப்பா சாண்ட் பண்ணாலும். இது என்னன்னா சைத்தன்யா சொல்லியிருக்காரு, சாந்த் தாசி வந்து சொன்னாராம், கோவிந்தா ஹரி ஓகே கிருஷ்ணா அப்படின்னு 3 பேர் சொல்லிட்டாராம். நாராயணா கோவிந்தா ஹரி இந்த 3 சொன்னோடனே அவர் சொன்னாரு, நீங்க தான் ரொம்ப எக்ஸ்பர்ட் மாமா. ஏன் மாமான்னு சொல்றாருன்னா அந்த சாந்த் தாசி என்ற முஸ்லிம் வந்து யாரும் இல்ல, கம்சர். சைத்தன்யாக்கு ஞாபகம் இருக்கிறதால அவர் மாமா மாமான்னு கூப்பிடுவாரு. அந்த 3 பேர் சொல்லிட்டீங்க, நீங்க எவ்வளவோ எலிவேட்டட். அதே மாதிரி ஒரு முஸ்லிம் வந்து என்ன ரமா ரமா அப்படின்னு சொல்ற உடனே அந்த சொல்லுவாங்க இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்கா கன்வெர்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம இவர் என்ன வால்மீகி, அவருக்கு வந்து ராமா வாயிலே வரல, மாறா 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 மாறானா கொல்லு சொல்லிட்டே இரு அப்படின்னே மர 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 ராம ராமா ஆயிடுச்சு. அப்படிதான் அவர் வாயிலையும் வந்துச்சு. அதாவது எப்படி சொன்னாலும், இப்போ நீங்க சொல்லுங்க, ஜஸ்ட் அந்த மாமந்திரா தெரியாம சொன்னாலும் எலிவேட் ஆற யாராவது இருக்காங்களா? அஜாமிலர் மாதாஜி, ஹரிபோல் அஜாமிலர் பீட் பண்ணவே முடியாது. ரைட்? அதனால அந்த லெவல் ஆஃப் ரியலைசேஷன் தான் அஜாமிலர். லிவிங் இன் மதுரா வந்து ரிப்பீட்டேஷன். ஆனா என்ன பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத் விருந்தாவன்ய முதார பாணி ரமநாத் தத்ராபி கோவர்தன. எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கு, எங்க கேட்டீங்க? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அதாவது மதுரான்றது அதை விட ஹையர், வைகுண்டத்தை விட ஹையர். அதனால இது 4 தடவை சொல்லியிருக்காங்க. 7th ஐட்டம், 48வது ஐட்டம், 55, 64. அதுல என்ன டிஃபரன்ஸ்ன்றத பார்க்கலாம்.
7வது ஐட்டம்ல வந்து இந்த மாதிரி இடம் துவாரகா, பூரி, கங்கா எல்லாம் நம்ம போனோம், அது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜென்ரலா. ஓகேயா? ஆனா 48ல வந்து என்ன சொன்னாங்க, இன்னும் ஒரு லெவல் ஏறிச்சு. என்ன ஆச்சு, விஷ்ணு கோயில் எது போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, டெக்ஸ்ட்ல வரும். எக்ஸ்க்ளூசிவ்லி மதுரா விருந்தாவன் பொறுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க இருந்து சர்வீஸ் பண்ணா ரொம்ப நல்லது, ஆனா ரொம்ப நேரம் பண்ணாதீங்க, நான் இங்க வந்து அபராதத்துல மாட்டிக்க போறீங்க, ஆனா அங்க போய் பண்ற சர்வீஸ் மல்டிஃபோல்டு ஏறும் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அண்ட் இங்க வந்து கடைசியில வந்து மதுரா அண்ட் பிருந்தாவன் வந்து பாவ பக்தி எழுப்புறதுக்கு ஒரு ஸ்தானம் ஆகும். ஏன் அப்படின்னா பாவம் என்ன, இப்ப வந்து எதுலயாவது ஒரு ஃபீல்ட வந்து நான் சூப்பர் ஹீரோ ஆர் சூப்பர் ஹீரோயின் ஆகணும்னா நம்ம என்ன இருப்போம், எப்பவுமே ஒரு ரோல் மாடல். சின்னப்ப எல்லாருக்குமே ரோல் மாடல் அம்மாவா இருப்பாங்க, கொஞ்ச நாள் ஆனப்புறம் அப்பா ஆவாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ் ஆனப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல இப்போ ஃபைட்டிங் எடுத்தீங்கன்னா என்ன ஞாபகம் வரும்? ஃபைட்டிங்னா யார் ஞாபகம் வரும்? கராத்தேனா யார்? ப்ரூஸ்லி, ஹரிபோல், ப்ரூஸ்லி, ரைட்? இவங்க எல்லாம் வந்து ஒரு மார்க் கிரியேட் பண்ணிட்டாங்க, ரைட்? அதே மாதிரி பாக்ஸிங்னா முகமது அலி, ஹரிபோல், முகமது அலி. கிரிக்கெட்னா சச்சின் டெண்டுல்கர். ஒருத்தர் கவாஸ்கர். எனக்கு கிரிக்கெட்னாலே பிள்ளையார் தான் மதுஜி ஞாபகம் வருது. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு அவரு கையிலயும் பேட்டை கொடுத்து வச்சிருக்கு. இப்போ அதான் எப்படி அது நீங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கீங்க. சோ எல்லாமே வந்து டிவோஷனல் ஸ்பிரிச்சுவல் ஆக்கலாம். கணேஷாக்கு கிரிக்கெட் கொடுத்த மாதிரி இங்க பிளாட்ல கூட நாங்க கிறிஸ்மா கிறிஸ்டைல் விளையாடிட்டு இருக்கோம். கிறிஸ்மா கிறிஸ்டைல்ல என்ன விஷயம்னா அவ்வளோ ஒரு பவர். என்னன்னா அங்கேயும் நாங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பூவை வர அதை எடுத்துட்டு போய் உன்னோட ஃபேவரட் டேட்டிக்கு வெய், அந்த பிக்சர் எடுத்து அனுப்பு, துளசிக்கு போய் பூஜை பண்ணி, இந்த மாதிரி நாங்க அதை மாத்தியே கன்வெர்ட் பண்ணிட்டோம். அப்புறம் இது வந்து 64வது ஐட்டம் என்னன்னா, அப்படி இருக்கிறது பாவ எதுக்குன்னா அதே மாதிரி ஒரு ரோல் மாடல் என்னன்னா ராகா நுகா பக்தி. இப்போ பிரேமா மாதாஜி அன்னைக்கு சொன்ன மாதிரி அவங்களோட ரோல் மாடல் வேற யாராவது இருக்கலாம், ஒரு மஞ்சரியா இருக்கலாம். புஷ்பமோட ரோல் மாடல் நம்ம பல்ராமா இருக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த மாதிரி யாராவது ஒருத்தரோட லைனை ஃபாலோ பண்ணி ராகானுக்கா, ஏன்னா அவங்க மேல ஆட்டோமேட்டிக் அட்ராக்ஷன் இருந்து அதை ஃபாலோ பண்றது ராகானுக்கா. சிலர் வந்து யசோதாமா பார்ப்பாங்க, ரைட்? அந்த மாதிரி ஆகணும், ஒரு தாயோட ஸ்தானத்தை கிருஷ்ணரை சர்வ் பண்ணணும்ன்றது. பட் இப்போ நினைச்சா அது வந்து சகஜமாயிடும். நம்ம அந்த லெவலுக்கு பாவ பக்தி கிராஸ் ஆனோடனே நம்மளுக்கு அது தெரியும், யாரை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம மனது விருப்பப்படுறது அப்படின்னு. சோ இதுதான் பொட்டென்ஷியல் ஃபார்ம்ஸ் நம்ம பார்த்தது, ரைட்டா? இப்போ ரூப கோஸ்வாமி கிண்டல் அடிக்கிறாரு. என்னன்னு கிண்டல் அடிக்கிறாரு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். இந்த மாதிரி அப்பா நீ போய் அந்த கிருஷ்ணர் இருக்காலே அங்க கேசி ராஜா, அவரை போய் அங்க போய் பாத்துறாத, அதுக்கப்புறம் உனக்கு இந்த பௌதிக ஆசைகள் எல்லாம் போயிடும் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் பார்க்க கூடாதுன்னு இல்ல, பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா பார்க்காத அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா அட்ராக்ட் ஆகும். சோ இது வந்து பாவ பக்திக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஸ்தானம். அண்ட் ஸ்ரீமத் பாகவதம்லயும் சொல்லியிருக்காங்க, எவனோ ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பாகவதம் கேட்டானா, சம்பந்தமே இல்லாம ஒரு லெக்சர் நடந்து அவன் வந்து குடுகுடுன்னு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துட்டு ஒரு திருடன் கேட்டு அப்படியே ஒரு செகண்ட் தூக்கமே வந்துட்டு அவன் வீட்டு அப்ப வந்து கிருஷ்ணர் திருடுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அது ஒண்டிதான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து போய் அந்த பையன் வந்து போய் தூங்கிட்டானா, அந்த கனவுல ஏதோ அந்த கனவை வந்துச்சு, திருடா வராத அப்படின்னு ஏதோ அந்த பசங்க ஆடுறது அவருக்கு ஞாபகம் வந்து, திருடா நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படின்றது வந்து அவர் தூக்கத்துல புலம்பிட்டு இருந்தாராம். இப்போ என்னன்னா கரெக்டா ஒரு திருடன் வந்துட்டு நான் உன்னை பார்த்துட்டேன்னு சொன்னோடனே அவர் ஓடி போயிட்டாங்க. சோ இது நிஜமான கதை. சோ அதை ஏன் சொல்றாங்கன்னா அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாம ஒரு செகண்ட் வந்து தூங்கினா கூட அந்த ஒரு வார்த்தைக்கும் அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு. அதே அப்படின்னு சொல்லிட்டு பாகவதத்தை ஒரு ஸ்டோரி இருக்கு. சோ இந்த 4 தர்மத்தின் 4 பில்லர் என்னது? உண்மை, தூய்மை, உண்மை, தவம், உண்மை, தூய்மை, austerity, charity, cleanliness, இன்னொன்னு truthfulness. சோ இப்போ என்ன, இப்போ வந்து நம்ம 15th சாப்டர் போறோம். 15th சாப்டர்ல வந்து அந்த ஃப்ரூட்னு சொல்லுவோம் இல்ல, அந்த ஃப்ரூட் தொங்குமே நம்ம பேனியன் ட்ரீ, அந்த 4 பழங்கள் என்ன குறிக்கிறது? ஒண்ணு சொன்னா நெக்ஸ்ட் சொல்லிடுங்க. தர்ம, அர்த்த, காம, மோட்ச.
இதெல்லாம் மீறி மேல மோக்ஷ லகுன கிருத், மோக்ஷம் கூட வேண்டாம், அது ரொம்ப சின்ன. நம்ம படிச்சோம் இல்லையா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல, மோக்ஷ லகுன கிருத் என்ன அர்த்தம்? மோட்சம் கூட எனக்கு வேண்டாம். எக்ஸாக்ட்லி, அதுக்கு அந்த ஆசை கூட சின்ன ஆசை, மினி ஆசை ஆயிடுச்சு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு போகுமா. எப்பவும் பகவானை பூஜை தொண்டு செய்து கொண்டிருந்தால் போதும். ஸோ டிவோஷனல் சர்வீஸ் ஆசைப்படும். அது எப்போ நம்மளுக்கு ஃபீலிங் வரும்? அட்வான்ஸ் டிவோட்டிஸோட அசோசியேட் ஆனா அவங்க வந்து அவங்களோட ஃபீலிங்கே வேற, ரைட்? இப்போ வந்து அதுதான் அந்த கான்செப்டே. ஸோ அட்வான்ஸ் டிவோட்டிஸோட இருக்கச்சே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். இது வந்து நம்ம ஆக்டிங்ல ஜெனுவனா இருக்கிற அந்த சிம்டம் தான் நமக்கு தெரியும். ஆனா நம்ம வந்து மெட்டீரியல் லைஃப்ல அப்படி ஒரு பாவமே இல்லை. நம்ம பண்ணா எல்லாம் ஆக்டிங்ல தான் இருக்கும். ஹரிநாமான்றது ஹரிநாம் பிரபுன்னு சொல்லுவோம். நம்ம பார்த்திருக்கோம் சேவா அபராதுக்கே நாம அபராத் வந்து சூப்பரா இருக்கு. ஸோ ஆண்டவனோட ஃபார்ம் அண்ட் நேம் வேற வேற இல்லை. இன்ஃபேக்ட் சேவா அபராத் பண்ணோம்னா நாம அபராத்ல நம்ம ட்ரீட் பண்ணிடலாம் அப்படின்னு நாரதர் வந்து அதோட க்ளோரிஸ் வந்து எல்லாத்தையும் பாடியிருக்காரு. அதெல்லாம் நம்ம படிக்க போறோம். அதோட வேரியஸ் அங்கங்களும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் மதுரால இருக்கிறது என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம கண்டென்ட் டெக்ஸ்ட் அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் மதுரால இருக்கணும்னா அப்பதான் நம்ம வந்து ரொம்ப நாள் இருக்க அந்த ராகானுகா ஸ்டேஜ்ல போனப்போ நான் சொன்ன மாதிரி ராகாமிகா யார் நம்மளோட காட் ஃபாதர் இல்ல யார் நம்மளோட ரோல் மாடல்ன்றது நம்மளுக்கு தெரியும். சோ அதனால வந்து நம்ம இப்ப இதெல்லாம் நம்ம 5 பார்த்திருக்கோம். இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த 5 இம்பார்ட்டன்ட் வந்து எப்படி நம்மளுக்கு பிரபுபாதா நம்மளுக்கு சொன்னாரு? ஏதாவது அவர் ஏதாவது பண்ணாரா இந்த 5 நம்மளுக்கு வரணும்ன்றதுக்கோசம்? புக் எழுதி கொடுத்திருக்காரு, பாகவதத்தை கொடுத்திருக்காரு, பாகவதத்தை கொடுத்திருக்காரு, உரை எழுதியிருக்காரு. பகவத்கீதைய எளிமையா கொடுத்திருக்காரு, அப்படியே உள்ளது உள்ளபடி கொடுத்திருக்காரு மாதாஜி. இஸ்கானை தோற்று வச்சிருக்காரு மாதாஜி. நம்ம எல்லாரும் இந்த அளவு ஒன்னா இருக்கிறது அவர் தான் காரணம். அசோசியேஷனை ஏற்படுத்தி இருக்காரு. சரி, அதுக்கு பண்ணிட்டாரு. அவரு கடைசி ஏற்படுத்தினாரு. காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து நீங்க சொன்னது கேட்கல எனக்கு. ரொம்ப temples Mathaji has created shrines, temples, ISKCON temples all over the world. Devotees can join. Exactly. சோ இப்ப என்ன சொன்னாரு? இந்த சொன்ன 5மே கிரியேட் பண்றாரு. எப்படி ISKCON வந்து காலையில என்ன ஆகுது? டெய்டி வர்ஷிப் மங்களார்த்தி ஆரம்பிக்கிறோமா? ரெண்டாவது என்ன பண்றோம்? நம்ம வந்து பாகவதம் எல்லாருமே யூனிவர்சலா பாகவதம் பண்ணுவோம். நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் 6 மணிக்கு பண்ணிடுவோம், அது வேற விஷயம். 6:30 மணிக்கு. சோ ரெண்டாவது நடக்குது. மூணாவது வந்து பிரசாதம் கொடுக்குறாரு, டிவோட்டியோட அசோசியேட் ஆனோம். ஜூஹு பிரான்ச்ல ரொம்ப ஃபண்ட்ஸ் டிஃபிகல்ட், ஆனாலும் சான்ஸே இல்ல, பிரசாதம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி லிங்க் பண்ணிட்டு அங்க ஸ்டார்ட் ஆகுது. பிரசாதம் சாப்பிட்டவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படின்றத நம்ம லாஸ்ட் டைம் படிச்சிருக்கோம். ஞாபகம் இருக்கா? யாருக்காவது ஞாபகம்? அத்த ஸ்ரீ கிருஷ்ணனா மாடி எழுத சொன்ன விவேகானந்த பிரபு 4-5 பேர் எழுதினாங்க. அதுக்கப்புறம் ஞாபகம் இருக்கா? यदा तत्रैव अद श्रीकृष्ण नामादि न भवेत् जाके इन्द्रियायैः सेवोन्मुखे हि जिह्वादौ स्वयं एव स्फुरति अतः. हरे कृष्ण माताजी. ஹரி போல். தேவே முகேஹே ஜிஹ்வானம். ஜிஹ்வானம்னா வாய். வாய்னா 2 விஷயத்துல பிரசாதம், இன்னொன்னு வெளில வருது ஹரிநாம். சோ பிரசாதம் ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை ஆகும். எப்படி மாதாஜி பிரசாதம் பியூரிஃபை ஆகும்ன்றது நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஏன்னா பிரசாதம் வந்து நம்ம ஆன்டிசெப்டிக் மாதிரி, அது கியூர் பண்ணிட்டே இருக்கும், ரைட்? சோ அது பார்த்து அதுவும் பண்ணி அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டி நாம சங்கீர்த்தன் காலையில ஈவினிங். அதே மாதிரி இயர்லி ஃபெஸ்டிவல்ஸ் மாயாப்பூர் எல்லாம். சோ 5 பொட்டென்டோ நம்மளுக்கு ISKCON மூலமா வருது. அதெல்லாம் பண்ணிருக்க நம்ம பார்த்தோம். சோ 11th chapter and 12th chapter ரெண்டுமே பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அண்ட் 13th chapter வந்து 5 மோஸ்ட் பொட்டென்ட் சர்வீஸ் நம்மளுக்கு பார்த்தோம். சரியா? இப்ப வந்து நம்ம குடுகுடுன்னு படிச்சிடலாம். எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. எஸ், பிரேமா மாதாஜி ஃபர்ஸ்ட், விஜயகுமாரி மாதாஜி செகண்ட், மல்லிகா மாதாஜி தேர்ட், பத்மா மாதாஜி ஃபோர்த், மோகன்தாஸ் பிரபு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணா பிரபு. ஓகே, கிருஷ்ணா பிரபு நீங்க மாடரேட் பண்ணுங்க, யார் எப்போ படிக்கலாம்னு. இப்போ பிரேமா மாதாஜி படிக்கலாம். ஓகே, 12 இல்ல சாப்டர் 13. அத்தியாயம் 13, பக்தி தொண்டின் 5 ஆற்றல் மிகு வடிவங்கள். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி 5 வகையான பக்தி செயல்கள் மதுராவில் வசிப்பது, பகவானின் திருமூர்த்தத்தை வழிபடுவது, ஸ்ரீமத் பாகவதம் ஓதுவது, ஒரு பக்தருக்கு சேவை செய்வது, ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது போன்றவை ஆற்றல் மிக்கவை என்றும், இவற்றில் ஏதேனும் ஒன்றின் மீது
வைக்கும் மாதாஜி ஸ்கிரீன் சிறிதளவு தெரியல. பற்று ஸ்கிரீன் தெரியல. ஓகே ஓகே மாதாஜி. நீங்க படிங்க மாதாஜி. சிறிதளவு பற்று கூட ஒரு புதிய பக்தனிடம் பக்தி ஆனந்தத்தினை எழுப்பிவிடும். பகவானின் வடிவத்தை அல்லது திருமூர்த்தத்தை வழிபடுவதை பற்றி ரூப கோஸ்வாமி பின்வரும் ஒரு ஸ்லோகம் ஒன்றினை இயற்றியுள்ளார். அன்பு நண்பனே, நீ இன்னும் இந்த உலகில் உனது நண்பர்களுடன் உறவாடி மகிழ விரும்புகிறாய் என்றால் கேசிகாத் என்னும் பிருந்தாவனத்தில் உள்ள ஒரு நீராடு துறையின் கரையில் நின்று கொண்டிருக்கும் கிருஷ்ணரின் வடிவத்தை உற்று நோக்காதே. அவரே கோவிந்தனாவார். அவரது விழிகள் அழகானவை. அவர் புல்லாங்குழல் இசைத்து கொண்டிருப்பார். அவரது தலையில் அழகான மயிலிறகு இருக்கும். அவரது உடல் முழுவதும் நிலவொளியில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். இப்பாடலின் பொருள் என்னவென்றால், யாரேனும் ஒருவன் தனது வீட்டில் வைத்து வழிபடுவதன் மூலம் ஸ்ரீமூர்த்தி அல்லது கிருஷ்ணரின் திருமூர்த்தத்தின் மீது பற்றுடையவனாக மாறினான் என்றால், பின்னர் அவன் நட்பு, காதல், சமுதாயம் என்பவற்றின் மீதான தனது உறவுகளை மறந்து விடுவான். அதனால் ஒவ்வொரு இல்லறத்தானுக்கும் பகவானின் திருமூர்த்தங்களை தனது வீட்டில் வைத்து தனது குடும்பத்தினரிடம் வழிபடுவது கடமையாகும். இது கேளிக்கை கூடம், திரைப்படம், கூத்து நடைபெறும் இடங்களுக்கு செல்லுதல், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தேவையற்ற செயல்களிலிருந்து அனைவரையும் காக்கும். வீட்டில் திருமூர்த்தங்களை வைத்து வழிபடுவதை வலியுறுத்தினார் என்றால் இது போன்ற மதியீன செயல்கள் எல்லாம் மறக்கடிக்க கூடும். ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி மேலும் பாடுகிறார், எனது முட்டாள் நண்பனே, கர்ம பலன்களை நாடுதல், பொருளாதார வளர்ச்சி, முக்தி போன்றவற்றை எள்ளி நகையாடும் புனித நூலான ஸ்ரீமத் பாகவதத்தின் சில ஸ்லோகங்களை நீ ஏற்கனவே கேட்டிருப்பாய் என்று நான் கருதுகிறேன். ஸ்ரீமத் பாகவதத்தின் 10ஆம் காண்டத்தில் உள்ள பகவானின் லீலைகளை பற்றி விளக்கும் ஸ்லோகங்கள் படிப்படியாக உனது செவி வழியே புகழ்ந்து உனது இதயத்தில் இறங்குவது உறுதி என்று இப்போது நான் கருதுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேல படிக்கட்டுமா? இன்னொருத்தங்க கடைசியில மருந்து டைம் இருக்குச்சு நம்ம பண்ணலாம். ஏன்னா ரொம்ப பெரிய சாப்டர். விஜயகுமாரி மாதாஜி. எஸ். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வருஷத்தோட குவாலிட்டி தெரிஞ்சிச்சு. ஸ்ரீமத் பாகவதம் நம்ம என்டர் பண்ணிட்டோம் என்னெல்லாம் பண்றோம் அப்படின்னு. விஜயகுமாரி மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் கர்ம பலன்களையும் பொருளாதார வளர்ச்சியையும் முக்தி அடைதலையும் ஒருவன் குப்பையாக கருதி தூர எறியாத வரையில் அவனால் ஸ்ரீமத் பாகவதத்தை புரிந்து கொள்ள முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. பாகவதம் சிறப்பாக பக்தி தொண்டினை பற்றி பேசுகிறது. பற்றற்ற மனத்தினனாக ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கும் ஒருவனாலேயே பகவானின் லீலைகளை விவரிக்கும் 10ஆம் காண்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் மீது உள்ளார்ந்த ஈடுபாடு வராமல் ராசலீலை போன்றவற்றை விவரிக்கும் 10ஆம் காண்டத்தினை ஒருவன் புரிந்து கொள்ள முயலக்கூடாது. ஸ்ரீமத் பாகவதத்தை உள்ளபடியே சுவைப்பதற்கு முன்பு ஒருவன் தூய பக்தி தொண்டில் நிலை பெற வேண்டும். ஸ்ரீ ரூபகோஸ்வாமியின் மேற்படி 2 ஸ்லோகங்களிலும் மறைமுகமாக சமுதாய தொடர்பு, நட்பு, காதல் போன்றவற்றை கண்டிக்கும் வஞ்ச புகழ்ச்சிகள் உள்ளன. பொதுவாக மக்கள் சமுதாயம், நட்பு, காதல் மீது ஈடுபாடுடையவர்கள். இத்தகு மாசுக்களை வளர்ப்பதற்கு அவர்கள் விரிவான ஏற்பாடுகளையும் பெரும் முயற்சிகளையும் செய்கின்றனர். ஆனால் ராதா மற்றும் கிருஷ்ணரின் ஸ்ரீமூர்த்தங்களை தரிசிப்பதால் இது போன்ற உலகியல் தொடர்புகள் மறக்கடிக்கப்படுகின்றன. ரூபகோஸ்வாமி தமது ஸ்லோகங்களை நட்பு, காதல் போன்ற தொடர்புகளை புகழ்வது போலும் ஸ்ரீமூர்த்தி அல்லது கோவிந்தனின் வடிவத்தை தரிசிப்பதை கண்டிப்பது போலும் பஞ்ச புகழ்ச்சியாக யாத்துள்ளார். வஞ்ச புகழ்ச்சி என்பது புகழ்வது போல் இகழ்வதும், இகழ்வது போல் புகழ்வதும் ஆகும். நட்பு, காதல், சமுதாயம் ஆகியவற்றை ஒருவன் மறக்க விரும்பினால் அவன் கோவிந்தனின் வடிவத்தை தரிசிக்க வேண்டும் என்பதுவே இஸ்லோகத்தின் மைய கருத்தாகும். அதுபோல் ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அவர்கள் கிருஷ்ணரை பற்றியதான சுவைமிகு செய்திகளின் உன்னத இயல்பினையும் விவரிக்கின்றார். ஒரு பக்தர் ஒரு முறை கூறினார், இது என்ன ஆச்சரியம், எனது கண்ணீரினால் நீராடப்படும் முழுமுதற் கடவுளை நான் தரிசித்த நாளாக எனது உடல் நடுங்குகிறது. எனது கடமைகளில் அவர் என்னை தயவு செய்கிறார். அவரை பார்த்த நாளிலிருந்து
என்னால் வீட்டில் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் எப்போதும் அவருடனேயே செல்ல விரும்புகின்றேன். அதாவது ஒரு தூய பக்தனுடன் ஒருவர் தொடர்ந்து கொள்ளும் பாக்கியம் பெற்றவுடன் அவன் கிருஷ்ணரை பற்றி கேட்பதிலும் கிருஷ்ணரை பற்றி அறிவதிலும் ஆர்வமுடையவனாக இருத்தல் வேண்டும். அதாவது அவன் முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடையவனானதால் ஆனல் வேண்டும் என்பதாகும். அதுபோல் மகாமந்திரத்தை கேட்பது மற்றும் ஓதுவது பற்றி குட்டி தான் இது முடிஞ்சிடும். முடிச்சிட்டு ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுபோல் மகாமந்திரத்தை கேட்பது மற்றும் ஓதுவது பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. கிருஷ்ணரின் கீர்த்திகளை எப்போதும் இசைத்திக் கொண்டிருக்கும் நாரதரின் கையிலுள்ள வீணையின் நாதத்தினை முனிவர்களால் மட்டுமே கேட்க முடியும். இப்போது அதே ஒளி எனது செவியினுள் புகுவதால் நான் எப்போதும் முழுமுதற் கடவுளின் தரிசனத்தையே காண்கிறேன். படிப்படியாக உலக இன்பத்தின் மீது எனக்கிருந்த பற்றுதல்கள் எல்லாம் தொலைந்து போயின. மீண்டும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மதுரா மண்டலத்தை பற்றி விவரிக்கின்றார். யமுனை நதிக்கரையில் கடம்ப மரங்களுக்கு மத்தியில் நின்று கொண்டிருக்கும் பகவானின் எழில்கோலத்தை நான் நினைவு கூறுகிறேன். அங்கேயுள்ள நந்தவனங்களில் பறவைகளின் கீச்சொலி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு எப்போதும் அழகு மற்றும் ஆனந்தத்தின் உன்னத உணர்வுகளை அளித்துக் கொண்டே இருக்கின்றன. ரூப கோஸ்வாமியால் விவரிக்கப்படும் மதுரா மண்டலம் மற்றும் விருந்தாவனம் பற்றிய உணர்ச்சிகளை உண்மையில் அபக்தர்களாக கூட உணர முடியும். யமுனை நதியின் கரையில் 84 சதுர மைல் பரப்பளவுடன் மிகவும் அழகாக மதுரா மாவட்டம் அமைந்துள்ளது. அங்கு செல்பவன் மீண்டும் இந்த உலகிற்கு திரும்பி வர விரும்ப மாட்டான். மதுரா மற்றும் விருந்தாவனத்தை பற்றிய ரூப கோஸ்வாமியின் கூற்றுகள் உண்மையில் உணர்ந்து கூறப்பட்டவையாகும். இத்தன்மைகள் எல்லாம் மதுராவும் விருந்தாவனமும் உன்னதமானவை என்று நிரூபிக்கின்றன. இல்லையேல் இவ்விடங்களில் நமது உன்னத உணர்வுகளை எழுப்புவதற்கு சாத்தியம் இராது. மதுரா அல்லது விருந்தாவனத்திற்கு செல்லும் ஒருவனிடம் இந்த உன்னத உணர்வுகள் தாமதமின்றி உடனடியாக எழும்புகின்றன. பக்தி தொண்டு பற்றிய கூற்றுகளில் இருந்து அதன் பயன்கள் மிகைபட உள்ளதாக தோன்றலாம். உண்மை அதுவல்ல. எல்லோருக்கும் இது சாத்தியமில்லை. எனினும் சில புனித நூல்களில் இருந்து சில பக்தர்கள் இது போன்ற தொடர்பினால் உடனடி பயன் பெற்றனர் என்று தெரிகின்றது. உதாரணமாக, குமாரர்கள் கோவிலில் உள்ள நறுமணத்தினை முகர்ந்ததால் உடனே பக்தர்களாக மாறினர். பில்வமங்கல டாகூர் கிருஷ்ணரை பற்றி கேட்ட மாத்திரத்தில் தனது அழகிய காதலியை துறந்து மதுராபுரிக்கும் பிருந்தாவனத்திற்கும் சென்று அங்கு நிறைவான வைணவராக ஆனார். இவையெல்லாம் அபரிமிதமானவையும் அல்ல, கதைகளும் அல்ல. இவை உண்மை நிகழ்ச்சிகளே. ஆயினும் சில குறிப்பிட்ட பக்தர்களுக்கு சாத்தியமாகுமே அன்றி அனைவருக்கும் அல்ல. இக்கூற்றுகள் மிகைபட இருந்த போதிலும் நமது கவனத்தை கன நேரத்தில் மறைந்து போகும் உலக அழகிலிருந்து கிருஷ்ண உணர்வின் நித்திய அழகிற்கு மாற்றுவதற்காக அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வுடன் ஏற்கனவே தொடர்புடைய ஒருவனுக்கு மேலே விவரிக்கப்பட்டுள்ள விளைவுகள் வழக்கத்திற்கு மாறானவை அன்று. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் வெரி ஹாப்பி. எனக்கு என்னன்னா நீங்களே கோஆர்டினேட் பண்ணி நீங்களே கரெக்டா நிறுத்திடுறீங்க அடுத்த ஸ்பீக்கருக்கு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். நெக்ஸ்ட் நீங்க வந்து நம்ம 3 பார்த்துட்டோம். கீர்த்தனுக்கும் சங்கீர்த்தனுக்கும் என்ன வித்தியாசம் மாதாஜி? கீர்த்தனங்கிறது கூட்டமா அந்த மாதிரி இருந்து சத்சங்கத்துல இருந்து சத்சங்கத்துல பஜனை அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு இது பண்றது. சங்கீர்த்தனம்ங்கிறது வோக்கல், சிங்கிளா ஒருத்தர் உட்காந்து கச்சேரி பண்றது. சோ பேசிக்கலி கீர்த்தன் ஜபா. அப்ப ஜபானா என்ன? தனித்தனியா செய்யறது, தனியா பண்றது. நம்ம தனியா பண்றது அண்ட் சாஃப்டா பண்றது. ரொம்ப கத்தணும்னு இல்லை, பட் வாயால சொல்றணும், சும்மா சொல்லாம இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஆல்ரெடி ஹரிதாஸ் டாக்கூர் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இப்படி சொல்றச்சே முஸ்லிம் சொன்னாங்க, முஸ்லிம்ஸ் விடுங்க, வைஷ்ணவா நம்ம அவங்களே சொன்னாங்க, எதுக்கோசரம் அப்படி கத்தி பேசணும், சும்மா பண்ணக்கூடாதான், பண்ண முடியாது, ஏன்னா பண்ணவும் கூடாது. நம்ம வந்து பேசினா எல்லா சாஸ்திரங்களையும் மத்தவங்க கேட்டா அது புழுவா இருந்தாலும் அது லிபரேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கீர்த்தனைனா பாட்டு. இதே ஜப்பாவை பாடுற ஃபார்ம் வந்து கீர்த்தனைன்றது. சங்கீர்த்தனை வந்து கூட்டி பாடுறது, கூட்டு பாடணும், ரைட்? சோ ஜாயிண்டா செஞ்சு பாடுறது சங்கீர்த்தன்.
சோ அதனால வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் நான் இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா 4-5 பேர் சேர்ந்து பாடுறது. இப்ப வந்து நம்ம எல்லாம் பாடுறோம் இல்லையா, கடைசியில வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே என்ற எல்லாரும் சேர்ந்து பாடுறோம், அது சங்கீர்த்தனம். சோ அது ஒண்ணு. அதே மாதிரி நம்ம துளசி ஆர்த்தி ஒருத்தர் படுறச்சே அது கீர்த்தன் காலையில. ஆனா திடீர்னு ஒரு 10 நாள் ஒரு நாள் நான் ஒரு தடவை சொல்றேன் நீங்க எல்லாம் பாடுங்கன்றச்சு சங்கீர்த்தன். சோ அந்த விதத்துல நம்ம வந்து நிறைய கனெக்ட் பண்றோம்ன்றதுதான் உங்களுக்கு இது சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, நீங்க இப்போ படிக்கலாம். சாதிய மற்றும் ஆசிரமத்திற்குரிய விதிகளை பின்பற்றுவதனால் பக்தி தொண்டினால் விளையும் பயன்களை ஒருவன் படிப்படியாக அடைய முடியும் என்று சில அறிஞர்கள் வாதம் செய்கின்றனர். அவர்களின் வாதம் பெரிய ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பகவான் சைத்தன்யர் கூட பக்தி தொண்டின் வளர்ச்சி பற்றி ராமானந்த ராயரால் முன்வைக்கப்பட்ட குல தர்மத்தின் முக்கியத்துவத்தை நிராகரிக்கின்றார். குல தர்மத்தில் வளர்ச்சி பெறுதல் என்பது மேலோட்டமானது என்றும் உயர்ந்த கொள்கை வேறொன்று இருக்கிறது என்றும் அவர் கூறுகிறார். பகவத்கீதையில் கூட பகவான் உயர்வு பெறுவதற்கான பிற கொள்கைகள் அனைத்தையும் கைவிட்டு ஒருவன் கிருஷ்ண உணர்வினை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதுவே அவன் பரிபூரண நிலை எய்துவதற்கு உதவும் என்றும் கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 9வது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார், எனது உன்னத லீலைகள் மற்றும் செயல்களை பற்றி கேட்பதில் ஒருவனுக்கு உளப்பூர்வமான பற்று இல்லாத வரை அவன் குல தர்மங்களை நிறைவேற்ற வேண்டும். அதாவது குறிப்பிடப்படும் குலம் மற்றும் பரம்பரை என்பவை அறம், பொருள் என்பவற்றிற்கான சமய சடங்குகளாகும். கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறாதவர்களுக்காகவே இவை பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் இச்செயல்கள் எல்லாம் சாஸ்திர நூல்களில் பரிந்துரைக்கப்பட்டிருப்பது ஒருவனை கிருஷ்ண உணர்வு பெற செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஆகும். ஆனால் கிருஷ்ணர் மீது ஏற்கனவே பற்றுடையவனாக இருந்தான் என்றால் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கடமைகளை அவன் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி ரெட். மாதாஜி, ஒரே டவுட். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல சொல்லி இருக்கு இல்லையா மாதாஜி, குல தெய்வம், பரம்பரை இதெல்லாம். அப்ப நான் இத்தனை நாள் வந்து எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்ப வந்து நான் கிருஷ்ண உணர்வுக்கு இதுக்கு மாறிட்டேன். நானு இப்ப கிருஷ்ணர் தான் என்னுடைய கடவுளா போயிட்டாரு. என்னுடைய கோலே வந்து நான் கோலோகம் போகிறது தான் என்னுடைய கோல். அப்படி இருக்கும் பொழுது நான் இப்ப வந்து அந்த குல தெய்வ வழிபாடு இதெல்லாம் நான் வந்து செய்யாம இல்ல, வணங்குறேன். ஆனாலும் முந்தி இருந்த மாதிரி நான் இப்ப என்னால செய்ய என் மனம் அதுல ஈடுபாடு இல்ல. அப்ப அது ரைட்டா தப்பா மாதாஜி? ஓகே, இப்ப வந்து நான் சொல்றதை விட கிருஷ்ணர் சொன்னா நம்புவீங்க இல்லையா? நம்புவேன். என்ன சொல்றாரு கிருஷ்ணா? சொல்றாரு இப்ப அதான் சொல்றாரு இங்க, மற்றும் பரம்பரை, அறம் போன்றவைகளை சமய சடங்குகள் சர்வ கர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. கம்ப்ளீட் பண்ணுங்க. அகம் த்வாம் பாபேப்யோ மோக்ஷ இக்ஷாமி மாசுசக. மோக்ஷா இக்ஷாமி மாசுனு. சர்வ தர்மா பரித்யாஜ, எல்லா தர்மங்களையும் விட்டுடு. சோ இப்போ நீங்க சொல்ற குல தர்மம், இஷ்ட தேவதை தர்மம் எல்லாத்தையும் விட்டுடலாம். மாமேகம் ஆனா விட்டுட்டு சிகரெட் புடின்னு சொல்ல, விட்டுட்டு என்னோட சரணம் அடை, இதுக்குதான் எனக்கு சரணம் அடை, ரைட்? அப்படி இருக்கச்சே என்ன பண்றாங்க? மோக்ஷ இக்ஷாமி மாஷனு, கண்டிப்பா நீ வந்து மோட்சத்தை அச்சீவ் பண்ற. சர்வ தர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் வஜா அகம் துவாம் சர்ம பாபேபு. அதாவது நான், அகம் நான், துவாம் ஆனா உன்னுடைய சர்வ பாபங்களையும் சர்வ பாவங்களையும் ரைட் ரிமூவ் பண்ணிட்டு மோக்ஷா இக்ஷாமினா மோட்சத்துக்கு கூட்டிட்டு போறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னாங்க. இப்போ பிரேமா மாதாஜி, இதை விட டைரக்டா யாராவது உங்களுக்கு லவ் லெட்டர் எழுத முடியுமா? இல்ல, புரியுது. இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்க போறேன். புஷ்பா மாதாஜி, இல்ல இது கரெக்டா வீரேந்திரன் பிரபு ஆன்சர் பண்ணும். வீரேந்திரன் பிரபு டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா அன்மியூட் பண்ணுங்க. பிரபுக்களுக்கு கேள்வி. கேள்விக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாருக்கும் ஒரு கேள்வி. பகவத்கீதா கிருஷ்ணர் ஏன் எழுதினாரு? மக்களுக்கு அறிவு, பகவான் மேல ஈடுபாடு வரணும்ட்டு அவரே சொல்றாரு மாதாஜி. பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்காக பகவத்கீதையை அவரே சொல்றாரு மக்களுக்காக. அதை பத்தி அவர் ப்ரோமோட் பண்ணிக்கிற புக், அதானே சொல்ல வரீங்க மாதாஜி? நம்மள மேல எடுத்துட்டு போற புக் மாதாஜி. மாதாஜி, இக பர வாழ்க்கை எப்படி வாழ்றதுங்கிறதுக்கு பகவத்கீதை வந்து
இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழணும், எப்படி கடமை செய்யணும். மாதாஜி நமக்கு வந்து மாதாஜி, மாதாஜி, what is dharmam, how to live, இந்த மாதிரி அட்வைசஸ் எல்லாம் கொடுக்கறதா மாதாஜி. புக் ஆஃப் அட்வைசரி. சோ ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா புக் ஆஃப் ப்ரொமோஷன், இன்னொருத்தங்க வந்து புக் ஆஃப் லீடிங். இல்ல மாதாஜி, மாதாஜி நம்மள எலிவேட் பண்றது மாதாஜி வர்ணாஷ்ட தர்மங்கள்லாம் விட்டு இப்ப இல்ல மாதாஜி. அந்த தர்மங்கள்லாம் என்ன கடைபிடிக்கணும்னே தெரியாம போயிடுச்சு மக்களுக்கு. அந்த நம்ம 4 வகை வர்ணாசிரமங்களும் தெரியாத பட்சத்துல நம்ம எப்படி நடக்கணும், வாழணும் அப்படிங்கறத கத்து கொடுக்கறதுக்காகவே செய்யறார், இதை உபதேசிக்கிறார். அதனால எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி அவர் அட்வைஸ் பண்றாரு. ஓகே மாதாஜி, எப்படி நம்ம இந்த உலகத்துல வாழணும், எப்படி நம்ம வேலைகளை செய்யணும், எப்படி கடமை மாதாஜி வேதங்களை எல்லாரும் படிக்க முடியாது மாதாஜி. அப்படிங்கறது அது ரொம்ப கஷ்டம் படிக்கிறது. அதனால அத வந்து சுருக்கி சாதாரண மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனன் மூலமாக நமக்கு அந்த இதெல்லாம் சொல்லி கொடுக்கிறார். மாதாஜி அவர்கிட்ட நம்ம எல்லாம் பின்ன நம்ம வந்திருக்கோம் மாதாஜி. நம்ம திரும்பி அவர்கிட்ட போனோம்னா நமக்குன்னு சில குவாலிபிகேஷன்ஸ் எல்லாம் வரணும் இல்லையா? அது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? மாதாஜி ஆக்சுவலி தர்மத்தை வந்து நிலைநிற்கணும்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொன்னார். இந்த பூமியில நம்ம எப்படி இந்த பூமியில எப்படி வாழணும், அப்புறம் இத முடிச்சிட்டு மேல கடவுளை எப்படி அடையணும்னு முழுமையான ஒரு கையெழு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இக பர வாழ்க்கை எப்படி. ஒரு செகண்ட் நான் பேசுறேன், ஒரே ஒரு செகண்ட் எனக்கு சான்ஸ் கொடுங்க. சோ கிருஷ்ணா சொன்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு விட்டுருங்க. பூமியில வாழ்க்கை எதுக்கு வாழணும்ன்றது வேற. ஆனா அவர்கிட்ட வரதுக்கு சிம்பிள். வீரேந்திரன் பிரபு இருக்கீங்களா இல்லையா? நீங்க ஒரு லவ் லெட்டர் எழுதுறீங்க ஒரு பொண்ணுக்கு, எதுக்கு எழுதுவீங்க? எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கோ, அவங்க கூட நான் வாழ்க்கை நடத்தினாக்கா நான் சந்தோஷமா இருப்பேன் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு இது. பேசிக்கலி அவங்க உங்களோட வரணும், இல்ல நீங்க அவங்களோட இருக்கணும். அந்த வாழ்க்கை நடத்த நீங்க வந்து அதுல வந்து உங்களை பத்தி எழுதுவீங்க. நீங்க வந்து அவங்க எப்படி அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நீங்க எழுதுவீங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட என்னெல்லாம் பண்ணா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுவீங்கன்னு எழுதுவீங்க. நீங்க அவங்க கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. ஸோ பேசிக்கலி இதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் ப்ராடக்ட். மீன் வந்து உங்களுக்கு என்னன்னா அவங்க வேணும்ன்ற அந்த கரெக்டா? அதுக்கு அது அச்சீவ் பண்றதுக்கு நீங்க லவ் லெட்டர்ல நிறைய சொல்வீங்க, உங்களை பத்தி சொல்வீங்க. ஏன்னா இதெல்லாம் சொன்னாலாவது உனக்கு என்ன பிடிக்குமா, அதுதான் கிருஷ்ணர் பண்ணிருக்காரு. நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸ் கரெக்ட். பிரேமா மாதாஜில இருந்து ஸ்டார்ட் பண்ணல. பிரேமா மாதாஜி சொன்னாங்க, அவரை பத்தி சொல்லியிருக்காங்க கரெக்ட். எஸ், எப்படி வாழணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா மாதாஜி சொன்னாங்க. சாரி, புஷ்பா மாதாஜி. பத்மா மாதாஜி சொல்றாங்க ஹவு டு டூ, ஹவு டு லிவ் கரெக்ட். வர்ணாசிரம் பத்தி சொல்லுங்க கரெக்ட். எல்லாமே கரெக்ட். எலிவேட் ஆகணும்னு சொன்னாங்க, அது ரொம்ப க்ளோஸ் ஆன்சர். இன்ஃபேக்ட் அதுதான் க்ளோஸ் டு ரியாலிட்டி. அண்ட் கிருஷ்ணா பிரபு சொன்ன 2 ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இங்க எப்படி வாழணும், ஓகே ஏன் வாழணும். சோ எல்லாமே பாட்டம் லைன் எல்லாமே வந்து வீரேந்திரன் பிரபு சொன்ன மாதிரி லவ் லெட்டர். ஏன் நான் பகவத்கீதாவை லவ் லெட்டர் அப்படின்னு நான் நாமினிஸ்டா பிரபு முன்னாடி கூட அதே தான் சொல்றேன். லவ் லெட்டர் ஏன்னா இவர் ஒருத்தர் இண்டிவிஜுவலா எழுதுறாரு. அண்ட் என்ன சொல்றாரா, அம்மா கண்ணு நான் வந்து இவ்வளவு குவாலிட்டி இருக்கு, நான் உன்னை இப்படிலாம் கவனிச்சுக்கிறேன் கரெக்டா தானே ப்ராமிஸ் பண்றாரு. சர்வதர்மாம் பரித்தியாக மாமேக்கம் சரணம் ராஜா அஹம் துவாம் சர்வ பாப்பேபி. அப்படின்னா என்ன அர்த்தம், நான் உன்னை பாவெல்லாம் அழிக்கிறேன், நான் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறேன் கரெக்டா அப்படி சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாமே சொன்னாரு, அதுக்கு என்ன பண்ணணும்ன்றதும் சொல்றாரு. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மா மனுஷரன் யுத்தச்ச மை அர்ப்பிதா மனோபுத்து மாமே வைஷச அசம்சய. அப்படின்னா என்ன, தயவு செஞ்சு கடைசியில என்னை பத்தி நினை, அது உன்னிதான் நான் உன்னை கேட்கிறேன், வேற எதுவுமே கேட்கல. ரைட், அவ்வளவுதான் கேட்கிறாரு. 2வது தடவை கடைசியில வந்து என்ன சொல்றாரு, நம்மளோட 18 சாப்டர்ல எல்லாமே ப்ராமிஸ், ஒரு தடவை இல்ல மல்டிபிள் ப்ராமிசஸ். ரைட், மல்டிபிள் ப்ராமிசஸ் பண்ணியிருக்காரு. எதுக்கோசரம் பண்றாரு, நீ வாமா அப்படின்னு. இப்போ நீ வரலன்னா, நம்ம போலன்னா இப்போ அவருக்கால மேனேஜ் பண்ண முடியாதா? அவருக்கு ஆளுங்களே இல்லையா அங்க, ஷார்ட் ஸ்டாஃப் அவரு இல்லையா? இப்போ ஒரு குழந்தை 10 குழந்தை இருந்தாலும் தாய் வந்து டெஃபினட்டா வந்து அவங்க பையன் வேணும், 10வது குழந்தையா இருந்தாலும். அதே மாதிரிதான் கிருஷ்ணருக்கு வந்து நம்ம எல்லாரும் வேணும்ன்ற ஆசையில எழுதியிருக்காரு இந்த லவ் லெட்டர். அது எப்போ நம்ம ஆழமா மனசுல எடுத்துக்கிறோமோ அப்போ நம்ம வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 2வது வர்ணாசிரமம். நீங்க நிறைய பேர் சொன்னீங்க வர்ணாசிரமம் அவ்வளவு முக்கியமா இருந்தா, இது திங்க் பண்ணுங்க, இன்னைக்கு வேண்டாம் அடுத்த வாரம் சொல்லுங்க. அவ்வளவு முக்கியமா இருந்தா ஏன் ரூப கோஸ்வாமி வர்ணாசிரமம் பத்தி பேசவே இல்லை? நம்பர் 64 டிவோஷனல் சர்வீஸ்ல ஏன் ஒரு பாயிண்ட் கூட வர்ணாசிரமம் பத்தி இல்லை?
ஓகே, இதுதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க். இதை திங்க் பண்ணிட்டு நீங்க எனக்கு வந்து சொல்ல போறீங்க. ஏன் வர்ணாசிரமம் வந்து அவர் ஸ்கிப் பண்ணிட்டார், மறந்துட்டாரா, இல்ல அவருக்கு அது பிடிக்கலையா, ஏன் வர்ணாசிரமத்துல என்ன பிரச்சனை அப்படின்றது. ரெண்டாவது வந்து டிவோட்டி அசோசியேஷன்ன்றது நம்ம ஒன்லி ஃபாலோ பண்ணல, சைத்தன்யா மகாபிரபுல கூட ரொம்ப கிளியர். யாரு அவர் வந்து இங்கேயாவது அர்ஜுனர் வந்து கூடியே இருக்காரு, கிருஷ்ணரோட கசின். ஆனா சைத்தன்யா மகாபிரபு பிராமணரா இருந்து சூத்திரத்துல பிறந்த நம்மளோட ராமானந்த ராய் கிட்ட போய் அசோசியேட் ஆறாரு. ரைட், அது இன்னொரு குவாலிட்டி அவர் அசோசியேட் ஆறதுல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஸோ அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த மாதிரி பாக்குறோம். ரைட், இப்ப வந்து டிவோட்டி கேக்குறதா, இவ்வளவு சைலண்டா நீங்க இருந்தீங்கன்னா நான் பயந்துருவேன். ஐயோ மட்டும் அன்மியூட் பண்ணாலே போதும், நல்ல சத்தமா இருக்கும். கேக்குறோம் மாதாஜி, கேக்குது மாதாஜி. உள்ள கேட்டுட்டு தான் எக்ஸ்ட்ரா சவுண்ட் நிறைய வருது மாதாஜி. கிச் கிச் கிச்னு 80 வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. நோ ப்ராப்ளம். நான் வந்து இங்க ஜெகநாத் கோயிலுக்கு போனேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோட வந்து 2 பேர் இருந்தாங்க. ஒரு யாருக்குமே ஹிந்தி தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு புரியும், அதுவும் ரொம்ப கொஞ்சம் தான். ஸோ நாங்க வந்து அன்னதானம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அன்னதானம்னு ஒரு இடத்துல நாங்க போய் அன்னதானம்லாம் பண்ணிட்டு அதுக்குள்ள வந்து ஒரு கோயில் இருக்கும். அங்க வந்து ஃபுல் நம்ம பஞ்ச பாண்டவர்கள், கிருஷ்ணர் எல்லாருமே அங்க இருக்கும். அந்த விக்கிரகங்கள் குட்டி குட்டி அழகா கியூட் விக்கிரகங்கள். அங்க போய் சாமி பாக்குறதுக்குள்ள நம்ம பார்த்திருக்கோம். பாண்டாஸ் வந்து 2 விஷயங்கள் எப்பவுமே சொல்லுவாங்க. பாண்டா வந்து இந்த மாதிரி நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பைசாலாம் வாங்கிட்டு ஏமாத்துடுவாங்கன்னு. ஆனா நான் எப்பவுமே என்ன சொல்வேன்னா, திருப்பதியில போய் நீங்க வந்து டிக்கெட் வாங்கி போறதும் தப்பு இல்லை. அதே மாதிரி குருவாயூர்ல ஐ திங்க் 3000 ரூபாய் ஒரு டிக்கெட் ஃபாஸ்ட், 1000 ரூபாய் ஒரு டிக்கெட் ஃபாஸ்டா போனா அதுவும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து சிலர் உடம்பால சேவை செய்யறாங்க, சிலர் பணத்தால. ஆனா திருட்டுத்தனமா இந்த பாண்டாக்கெல்லாம் கொடுக்கறது தப்பு இல்லையா? அது வந்து பண்றது நம்ம அபிஷியலா டிக்கெட் வாங்குறது வேற, அன்அபிஷியலா பண்றது டிரைவ். இப்போ இன்கம் டாக்ஸ் கட்டுறவர்கிட்ட நம்ம பைசா கொடுத்தா அது தப்பு இல்லை. ஆனா இன்கம் டாக்ஸ் கட்டுறவருக்கே லஞ்சம் கொடுத்தானா அது தப்பு. அதேதான் ரைட். அப்படி கொடுத்துட்டு அந்த பாண்டா என்ன ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு வருத்தப்படுறத நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. நேற்று ஈவினிங் கூட ஒரு ஃப்ரெண்டு பார்த்தேன், நாட் ஃப்ரெண்ட், நெய்பர். அவ அதான் சொன்னா, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் அவங்க கிட்ட ஒன்னே ஒன்று சொன்னேன், எதுக்கு ஃபர்ஸ்ட் போகணும்? ரைட், தனுஸ்ரீ மாதாஜி கூட சொல்லிட்டு இருந்தாங்க, ரைட், காலையில பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க. ஏன் நம்மளுக்கு அவங்க ரெக்கமெண்டேஷன் டைரக்டா கடவுள் இருக்காரு, வேணும்னா அபிஷியலா டிக்கெட் வாங்கிட்டு நம்ம போகணும். 3வது, அவர் அதே மாதிரி நாங்க போறப்போ அந்த பாண்டா வந்து ஏதோ திட்டிட்டு இருந்தாங்கன்னு புரிஞ்சுச்சு. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, ஏன்னா அன்னதானத்துக்கு கொடுத்தீங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. சோ என் கூட இருந்த 2 பேர் வந்து சொன்னாங்க, என்ன சொல்லு டிரான்ஸ்லேட், ஆனா விடு, ஆண்டவர் சாமியை கும்பிடு அப்படின்னு. 2 பேரும் அவர் ஏதோ திட்டிட்டு இருக்காரு, நானு திட்டுறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு. வேற வந்து எனக்கு எக்ஸ்பிளனேஷன் புரியலன்னா ஒரு அர்த்தம் இருக்கு. ஓகே, எனக்கு புரியல, அவர் ஏதாவது சொல்றாரா இன்ஃபர்மேஷன். அவர் ஏதோ திட்டுறாரு. இப்போ கிருஷ்ணா பிரபு பிரசன்ட் பண்ணாரு இல்ல, தேவையில்லாத அவர் ஏதோ திட்டுறாரு, நீ வந்து காதுல பாதி புரியலையேன்னு சந்தோஷப்படுறதுக்கு வந்து என்ன திட்டாருன்னு எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணும்? உனக்கு இருக்கிற 5 நிமிஷம் அந்த சாமியை பார்க்கணும், அவ்வளோ அழகான சாமி, பார்த்துட்டு வாங்க. ஸோ இவங்க நோண்டிட்டே இருந்தாங்க. சோ கொஞ்சம் வந்து நான் நினைச்சேன், சரி இவங்களை கொஞ்சம் கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். பெல் பார்க்கணும்னு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அது எனக்கும் இன்ட்ரெஸ்ட் தான். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கேப்டன் பெல் கொடுத்தாரு, அந்த கதை சொல்லியிருக்கேன், பார்க்கலாம்னு. சரி நீ கவனிச்சல, ஹானஸ்டா வந்து அவர் திட்டினது நான் கவனிக்கல, திட்டுறாருன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. பட் நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கிறத விட்டுட்டு அவரை யாரும் கவனிக்கிறது அப்படின்னு. சரி, நான் நினைச்சேன் அங்க அவரு இங்க இவங்க, அவரே பெட்டர். 2 நிமிஷம் திட்டினாங்க, இவங்க 10 நிமிஷமா போர் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் வேற இடத்துக்கு போறேன் அப்படின்னு போனேன். எங்கேயா போற, உனக்கு ரூட்டு தெரியாது, நீ எங்க போற, அதான் ஆல்ரெடி ஒரு டோஸ் வாங்கியாச்சுல, இன்னொரு டோஸ் வேற நீ வாங்கணுமான்னு. நானே சரி நான் இங்க போறேன், நீங்க பெல்லுக்கு போங்க, நான் ஆப்போசிட் டைரக்ஷன். நீ எங்க போற, நீ என்ன பண்ண போற, அங்க யாரு இருக்கா அப்படின்னு. நீங்க வெளில போனோம்ல, நம்ம எல்லாருக்கும் கெட் அவுட் பாஸ் வந்துச்சுல, அது ஃபீல் பண்ணி கிருஷ்ணர் வாக்கிங் எடுத்திருக்காரு என்ன வந்து பாக்குறதுக்கு, முடிஞ்சா வாங்க ஜாயின் பண்ணுங்க, இல்லன்னா நான் போறேன். உனக்கு கிருஷ்ணர் வெளில வராரா அப்படின்னா, ஆமா எனக்கோசம் கிருஷ்ணர் வெளில வந்து என்ன பாக்குறாரு, சோ நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கைட்டி விட்டுறதுக்கு போனேன். கைட்டி விடணும்னா நிஜமா கைட்டி விடுறது இல்ல, ஒரு ஜஸ்ட் ஒரு 10 அடி அப்படியே பின்னாடி போயிட்டு இருந்தேன். அவங்கள பார்த்துட்டே பின்னாடிதான் நடந்துட்டு இருந்தேன். கிண்டலா தான் ஆடிட்டு இருந்தேன். ஆமா கிருஷ்ணர் என்ன பார்க்க வராரு, கிளம்புங்க, நீங்க போய் பெல் பாருங்க, நான் கிருஷ்ணர் பாக்குறேன் அப்படின்னு போயிட்டு கரெக்டா அது கொஞ்சம் க்ரௌட் இருந்துச்சு, ரொம்ப இல்ல. அந்த ஃப்ளோர் வந்து ரொம்ப கிளீன் மொசைக், நம்ம இஸ்கான் மாதிரி இருக்காது, திருப்பதி மாதிரி இருக்காது, கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். அது ஸ்லிப் ஆயிடுச்சு, எனக்கு ஸ்லிப் ஆகி ஆட்டோமேட்டிக்கா விழுறதுல நான் அப்படியே விழுந்தேன். ஒரு இடத்துல ஒரு ஏதோ பிடிச்ச மாதிரி எனக்கு தோன்றது. இங்க
அது என்னன்னு என்னால ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. ஏன்னா ஒரு லெவல் தூரம் இருந்தாதான் நம்மளுக்கு கண்ணு தெரியும். இங்க இருக்கு ஏதோ ரொம்ப மினுக்குது, என்னன்னே எனக்கு தெரியல. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எனக்கு புரியல. பின்னாடி இவங்க கூப்பிடுறது எதுவுமே எனக்கு ஒரு செகண்ட் புரியல. பின்னாடி போன அப்புறம் தான் தோணுச்சு என்னன்னா, கரெக்டா நான் ஸ்லிப் ஆகி அந்த தேர் மேலேயே விழுந்தேன். அது என்னன்னா, உள்ள நிஜமாவே அந்த சாமிய தேரு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அது விழுந்து நேரா வந்து நேருக்கு நேர் கிட்ட போனா கூட நம்ம அவ்வளவு கிட்ட விழுந்ததால என்னன்னா யாரும் பிடிக்கவும் இல்லை. சோ டைரக்டா அந்த குச்சி நேரா போயிட்டு இவ்ளோ கிட்ட, இன்னும் ஒரு 1/2 mm இருந்ததுதான் கிருஷ்ணர் மேலேயே மூஞ்சி விழுந்திருக்கும். இது எந்த அபராதம்லாம் எனக்கு தெரியாது. சோ அது அவ்வளோ கிட்ட வந்து இவ்வளோ அது ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு எனக்கு ஃபியூ மினிட்ஸ் ஆச்சு. இவங்க பின்னாடி என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரதுக்குள்ள கிரௌட் வந்துச்சு. எல்லாம் சுத்திட்டாங்க, என்ன சுத்தல சாமியை சுத்தாங்க வச்சுக்கோங்க. அப்பதான் எனக்கு வந்து அப்படியே ஷாக்ல நின்று நான் சொன்னது போய்தா, கிருஷ்ணர் வருவாருன்ற ஹோப்போ இல்ல, எனக்கு அந்த இதுவும் இல்ல. நம்ம அனுகிரகம், இது அபராதம் இல்ல மாதாஜி, அனுகிரகம், சுக்கிரதைன்னுவாங்க. அந்த சுக்கிரதை கிடைச்சிச்சு. ரைட்டா? சோ அதை பார்த்த உடனே இவங்கெல்லாம் எப்படியா அவனுக்கு தெரியும் அவர் வர்றாருன்னு போன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி சொன்னாரியா அப்படின்னு. வாயா எப்படியா தெரியும், உன்னோட டார்ச்சர் தாங்க முடியாது, உங்க 2 பேர் டார்ச்சர் தாங்க முடியுமா, நான் ஓடுனேன், அவரே வந்து காப்பாத்திட்டாரு என்கிட்ட, உங்ககிட்ட இருந்து அப்படின்னு. பின்ன என்ன, அங்க எங்கேயுமே போன் இல்ல, அவர் வெளில வருவாருன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க அங்கேயே நின்றுப்போம். வெளில எதுவுமே தெரியாது. பட் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படணும்ன்றது இல்ல. யாரோ ஒருத்தங்க பேசிட்டாங்க ஐயோ அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ணருக்கு நம்மளுக்கு யாருமே வரமாட்டாங்க. சோ அது ஆன உடனே வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, எஸ்பெஷலி டீச்சர்ஸ் தான். 3rd ஸ்டாண்டர்ட்ல நம்ம படிச்சோம், ஒரு சின்ன குழந்தை போய் சொல்லுமா, ஒரு ஸ்கை வந்து என்ன கலர் அப்படின்னா ரெட் கலர். அது ஏன்னா அன்னைக்கு மழை வந்து துரு பிடிச்சி ரெட் ஆயிடுச்சு ஸ்கை அப்படின்னு. அது எது சொன்னாலும் அந்த மாதிரி அவங்க என்ன ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருந்தாங்க. நீ சொன்ன ஒரு கதை நிஜம் ஆயிடுச்சு அப்படின்னு. சோ எதுக்கு சொல்றேன்னா, அது இமீடியட்டா தனுஸ்ரீ மேம்க்கு இது அப்புறம் சொன்னேன், மேம் நீங்க தயவு செஞ்சு எந்த பொய்யும் சொல்லாதீங்க, ஏதோ நான் சொன்ன பொய் வந்து ஃபேவரபிள் ஆயிடுச்சு, நீங்க ஏடாகூடமா ஒரு நெகட்டிவ் பொய்யலாம் அதாவது சொல்லவும் இல்லை. இந்த தடவை வந்து நம்ம என்கிட்ட பைசாவே இல்லப்பா சொல்லுவோமா, அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேணாம் அப்படின்னா நம்ம வச்சுட்டு இருந்தே சேஞ்ச் இல்லை. அதனால நான் ஏமா போய் சொல்ல போறேன், வாக்கு பழிச்சிரும் மாதாஜி, அதனால எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சொல்லிதான் அமிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நம்ம வந்து நம்ம இருக்கிறத ஒரு பேக். ஆனா நான் என்ன சொன்னீங்க, நல்ல வேலை நான் வந்து ஏதோ ஃபேவரபிளா சொல்லி அது ஃபேவரபிளா ஆச்சு. 2 தடவை அந்த மாதிரி ஆச்சு. சோ அதனால நான் 2 தடவை இருக்கு. நீங்க வாயை திறந்து பேசவே பேசாதீங்க, நேரா போங்க, கூப்பிடுங்க, அப்படியே வந்துருங்க. நல்லது பண்ண போய் கூட நான் பைசா நாளைக்கு கொடுக்குறேன் ஏதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க வாய் ஜிப்பு போட்டுட்டு போயிட்டு நேரா வாங்க முடியாதவங்க கிட்ட. ஏன் சொல்றேன்னா, அவ்வளவு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அந்த பொட்டன்ஸ் ஆஃப், வீட்டுல இல்லையான்னு சொல்லுவீங்க, இருக்கு. ஆனா பொட்டன்ஸ் ஆஃப் தட் காட் வந்து அவ்வளோ ஒரு ஹை. பர்த்டே கிரௌடா இருக்கு, போக மாட்டேன் நிறைய தடவை நானும் சொல்லியிருக்கேன். ஆனா அன்னைக்கு போய் பாக்கறச்சே ஸ்பெஷல் மர்சி இல்லையா, ஸ்பெஷல் தர்ஷன் நம்மளுக்கும் கிடைக்கும். நம்மள பர்த்டேக்கு விஷ் பண்றச்சே நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா. இப்போ ஜானகி ராமன் பிரபு நேத்து பர்த்டே ஹாப்பி பர்த்டே நம்மள கவனிக்கிறாங்க, அதே மாதிரி கிருஷ்ணரும் நம்மள கவனிக்கிறாரு அப்படின்னு ஒரு இம்பாக்ட் வரும் இல்லையா. சோ இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, என்ன மாதிரி ஒரு ஆர்டினரி பர்சனுக்கே கிருஷ்ணர் இவ்வளவு நினைச்சா, இங்க வந்து எவ்வளவு பேர் இங்க பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் என்னையே கேட்டிருக்காங்க உனக்கு எல்லாம் பக்தி இருக்கான்னு. ஏன்னா என்ன பார்த்தா பக்திக்கு எனக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கும். அப்படி இருக்கிற எனக்கே கிருஷ்ணர் இவ்வளவு அனுக்கிறா, இப்போ இவ்வளவு டிவோட்டிஸ் இருக்கீங்க, இவ்வளவு பேர் இருக்கீங்கன்னா, எவ்வளவு லெவலுக்கு நம்ம நம்பினா எந்த லெவலுக்கு கிருஷ்ணர் இறங்கி வருவான்னு கொஞ்சம் திங்க் பண்றதுக்கு தான் நான் இந்த பர்சனல் திங்க நான் ஷேர் பண்ணேன். ஏன்னா எங்கேயோ ஒருத்தர் கிருஷ்ணர் கம்யூனிகேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஓகே, ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா எல்லாமே நம்ம விதத்துலதான் வரணும், அதுதான் நம்மளுக்கு பிரச்சனை. எனக்கு ஒரு டிவோட்டி ஃப்ரெண்ட் பெங்களூர், ஆமா அங்க அவ போன் பண்ணுவான், என்னையா கனவு வந்துச்சு, நானே என்னையா நான் பிக்சர் பார்த்துட்டு வர மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை எனி ட்ரீம் அபவுட் கிருஷ்ணா, அடுத்த தடவை கனவு வந்தா என்னை பத்தி சொல்லி என்னையா ரெக்கமெண்டேஷன் லெட்டர் விடுற, தடவையாவது உங்க கனவு வரைச்சு நான் ஞாபகம் வரேனாயா அப்படின்னா, சத்தியமா இல்லையா அப்படின்னு. ஏன்னா கனவுன்றதே உங்க கண்ட்ரோல்ல இருக்காது, ரைட், இது சினிமா இல்ல கண்ட்ரோல். அடிக்கடி வீக் அனுப்பா, எனி லேட்டஸ்ட் அப்டேட் ட்ரீம் பண்ணுவா, நான் மூவியா எடுத்துட்டு இருக்கேன், லேட்டஸ்ட் அப்டேட் எப்போ ஒரு கனவு வரும் அப்படின்னு. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு தடவை நான் சொன்னேன், எனக்கு கனவுல விஷ்ணு வந்தாரு, ஆனா ஏன் விஷ்ணு வந்தாரு தெரியல, கிருஷ்ணர் ஏன் வரல, அவனா உனக்கு கொழுப்பியா, உனக்கெல்லாம் வந்து சாய்ஸ் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான், நீ எல்லாம் சாய்ஸ் செலக்ட் பண்ற, இந்த வருஷன் வேணும், அந்த தத்துவா வேணும், இந்த தத்துவா ஏன் வரலன்னு. எனக்கு எங்கேயாவது வந்தா நல்லா இருக்குமே, நான் ஏன் நிலைமை எல்லாம் நினைப்புதாயா, நினைச்சுக்கோ அப்படின்னா. தெலுங்கு அதனால தெலுங்குல சொன்னான். நான் வந்து ஆனா இல்லையா, நான் வந்து அந்த மாதிரி தப்பான எண்ணத்துல சொல்ல. எனக்கு என்ன டவுட்னா, விஷ்ணுவே தான் எங்க ஃபேமிலி இருந்தாலும் அவன் நிறைய சுக்கிருதி பண்ணிருப்பேன். ஓகே, போன ஜென்மத்துல நிறைய சுக்கிருதி பண்ண, போன ஜென்மத்துல வரட்டுமே விஷ்ணு, நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே, இந்த ஜென்மத்துல கிருஷ்ணா வந்ததே நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு. என்ன வந்து கலக்காதையா, நானே டென்ஷன்ல இருக்கேன், ஒரு கலவு கூட வந்தது இல்லையா அப்படின்னு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நம்ம வந்து என்ன இருந்தாலும் நம்மளுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. விஷ்ணுவே வந்தாலும் ஏன் நீ இப்படி வரல அப்படின்னு.
நம்ம வந்து கோபி மாதிரி எலிவேட்டடா அதுவும் இல்லை. ஆனா நம்ம எப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இங்க, ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் இங்க இருக்கு. நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஆனா நீ எல்லாம் பண்ணுவோம். அதனால எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம பண்றது. 2 minutes what is? Oh hi. Hi, I'll just see you in 2 minutes. Here. Hare Krishna, sorry. So அதனால வந்து இதெல்லாம் தான் கதை. சோ இது ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்டிபிஷியலா நிறைய இது மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சி பத்தி ஒரு பொண்ணு கதை, இல்லைன்னா அடுத்த வாரம் சொல்றேன். பட் என்னன்னா இதெல்லாம் வந்து நம்ம நம்பாம சொன்னா கூட கிருஷ்ணர் எல்லாத்தையுமே சீரியஸா இருக்கு. அதை வந்து நம்ம நம்பணும். அஜாமிலா வந்து நாராயணர் பையனை கூப்பிட்டாரு. ஆனா அந்த பையனை கூப்பிடுறதுக்கு ஃபர்ஸ்ட் மெமரி கொடுத்து அந்த பையனோட பேர் நாராயணன் வைக்கிறதுக்கு கொடுத்தது கிருஷ்ணர் தானே. கரெக்டா? எல்லாமே வந்து கிருஷ்ணரோட இதுதான். ஏன் தப்புன்னா இவ்வளவு டிவோட்டிஸ் இருக்கீங்க, நான் எவ்வளவு தப்பு பண்றேன். நடுநடுல வந்து கிராமர் தெரியாது, வேர்ப் தெரியாது, வார்த்தை தெரியாது. ஆனா அதெல்லாம் வரியே ஆகல. ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கிறச்சே ஃபர்ஸ்ட் டே யாரோ ஒரு 3 ப்ரொஃபசர் சொல்றதை வச்சு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஏய் பாரியா நீங்களாம் அஃபெண்ட் ஆகலையா தனுஷ் மேம், கஷ்டமா இல்லமா? நான் இல்ல மேம் சுத்தமா இல்ல, எனக்கு தான் தமிழ் தெரியாது. ஓகே, இது அப்போ சரியாவே வராதுல. இப்போ கிரேட்னு சொல்லல, பட் அப்பதை விட இப்போ எவ்வளவோ பெட்டர். ஆனா நான் என்ன சொன்னேன், வேண்டியவங்க அவங்களே டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. நான் அன்னைக்கு சொன்னேன், மேம் நீங்க தெரிய மாட்டீங்க, நான் தப்பு சொன்னாலும் நீங்க இப்படி கரெக்ட் பண்ணுங்கன்னு என் தமிழ்ல விட்டு என்னோட ப்ரீச்சிங் கேட்கறவங்க வருவாங்க நான் கிண்டல் வச்சிருப்பேன். ஆனா எப்போ ஒரு நாள் வருவாங்க நான் சொன்னேன், ஃபியூச்சர் எப்பமோ. ஆனா எக்ஸாக்ட்லி செகண்ட் மந்தே நீங்க எல்லாம் வந்தீங்க நிறைய பேர். இப்ப பாத்தீங்கன்னா பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, பத்மா மாதாஜி எல்லாம் செகண்ட் தேர்ட் பேட்ச். கரெக்டா? மார்ச் ஏப்ரல்லயே வந்துட்டு இங்க முக்கால்வாசி பேரு. அதுக்கப்புறம் மல்லிகா மாதாஜி இங்கெல்லாம் செகண்ட் ரவுண்டு. கிருஷ்ணா பிரபு எல்லாம் மார்ச் ஏப்ரல். சோ எதுக்கு சொல்றேன்னா நம்ம நினைச்சோம்னா எப்பமோன்றது இப்பமே ஆயிடும். ஒரு 3-4 வருஷத்துல வருவாங்க அப்படின்னு. அப்படிதான் சொல்றேன். ஆமா அப்படிதானே. அப்ப நாம வந்து மீன் கூட பண்ணல. பட் இப்ப பாருங்க, எப்படி தமிழ் பேசினாலும் சரி, திக்கினாலும் சரி, கிண்டலா பேசினாலும் சரி, திட்டினாலும் சரி, ஹோம்ஒர்க் பண்ணலன்னா பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னாலும் யாருமே தப்பா எடுக்காத பாவத்துல ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. சோ ஏன் சொல்றேன்னா கிருஷ்ணரையும் அந்த மாதிரி இழுத்துட்டு வர்றதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் வீக்ல இருந்து கிளாஸ். 13 வரைக்கும் சாதன பக்தி, இதுக்கு மேல வந்து நம்ம பாவ பக்தி எப்படின்றத நல்லா உடுத்து கேட்கணும். சரிங்களா? Thank you so much. Hare Krishna. Vancha kalpadurubhyascha kripa sindhubhya evacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namaha. Anandakoti Jai Srila Prabhupada Jai. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare. மாதாஜி ஆக்சுவலி வந்துட்டு இந்த மாசம் வந்துட்டு இஸ்கான் வந்துட்டு என்ன செலிப்ரேட் பண்ண மாதாஜி இந்த மாசம், அதாவது டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 16 இஸ்கான் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. கரெக்ட்டா? இஸ்கான் செலிப்ரேட் பண்ணலாம்னு கேக்குறேன் மாதாஜி. இஸ்கான் என்ன இந்த டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 16, அதாவது மார்கழி மாசம் இல்லாட்டி தனுர் மாசம் சொல்லுவாங்க. அது மெயினா அதுக்கு முன்னாடி என்னன்னா இப்ப வந்து 3rd ஸ்டார்ட் ஆச்சு நம்மளோட கீதா ஜெயந்தி. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ். ஏன்னா பகவத்கீதா பேசினது இந்த மாசம் இல்லையா, அது வந்து கன்க்ளூட் ஆன 18th day 22nd நினைக்கிறேன். 18th day இல்ல மாதாஜி என்ன நான் கேட்டேன். ஆக்சுவலி கிருஷ்ணர் வந்துட்டு ஆக்சுவலி பகவத்கீதையில வந்துட்டு அர்ஜுனா அவருக்கு பிடிச்ச மாசம் வந்துட்டு மாசங்களுக்கு பிடிச்ச மாசம் வந்து மார்கழி மந்த் அப்படின்னு. ஏன்னா இது கிருஷ்ண பகவான் சொல்லுங்க, அதாவது மார்கழி மாசம்ன்றது. சோ அதனால வந்துட்டு இந்த மாசத்துல வந்துட்டு மார்கழின்றது அவ்வளவு ஒரு இது. ஆண்டாள் தாயார் வந்துட்டு ஆக்சுவலி வந்து கிருஷ்ணரை பத்தி வந்து ரொம்ப சொல்லுவாங்க அந்த பாசுரல. பட் நம்ம கிறிஸ்துவன்ல வந்துட்டு அதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும் இல்லைங்களான்ட்டு தான் நான் என்னோட கேள்வி மாதாஜி. அது நல்லா இருக்கும், ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நீங்களாம் வந்து ஐகான் மாதாஜி, நீங்க தர்னிஷா மாதாஜி. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னாக்கா கேக்குறாரு பிரபுஜி அவரு. சோ இது ஃபியூச்சர்ல இப்போ இல்ல ஃபியூச்சர்ல மாதாஜி. ஏன்னாக்கா நம்மளோட அந்த பாசுரெல்லாம் மந்திர மாதாஜி. ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க நம்ம பகவத்கீதையே ரொம்ப பேர் வந்துட்டு ஹரே கிருஷ்ணா பிரபு வாய்ஸ் போயிடுச்சு. இது ஃபியூச்சர்ல வந்து இங்க லோக்கல் இஸ்கான்ல பண்ண மாட்டாங்க பிரபு. இதெல்லாம் வந்து மாயாப்பூர்ல வந்து ரெகுலேட் பண்ணி சொல்றாங்க. இப்போ இந்த மந்த் செலிப்ரேட் பண்றாங்களான்னா ஆமா, என்னவா செலிப்ரேட் பண்றாங்கன்னா கீதா ஜெயந்தி பேசினதால கீதா ஜெயந்தி மந்த் இந்த மந்த் செலிப்ரேட் கீதா ஜெயந்தி மந்த் செலிப்ரேட் பண்றாங்க. அது 22nd முடிஞ்சிருக்குல்ல. சோ நீங்க அதனால வந்து இந்த மந்த் ஃபுல்லா வந்து கீதா ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்றாங்க. கீதா ஜெயந்தி மந்த் செலிப்ரேட் பண்றாங்க. சோ அந்த நாள புக் டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம என்ன பண்றோம், எப்படி எல்லாம் இந்த வேர்ட் ஸ்ப்ரெட் ஆகுதுன்றது.
அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி டேட்டும் அந்த டைமும் செலிப்ரேஷன் இருக்கும் ஏகாதசிக்கோசம். ஹோல் மந்த் எடுத்தீங்கன்னா தாமோதர் மந்த் தான் நம்ம ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணோம். அப்படி எடுத்தீங்கன்னா அந்த ஃபுல் இயரே நம்ம செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இஸ்கான் லோக்கலா டிசைட் பண்ண மாட்டாங்க, இது எல்லாமே மாயாப்பூர் டிசைட் பண்ணி அங்க இருந்து அவங்க ஆல்ரெடி வச்சிருக்காங்க. ஏன் ஒரு பர்டிகுலர் டே செலிப்ரேட் ஆகுது, ஏன் செலிப்ரேட் ஆகலன்றது டெஃபினட்டா அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாது. வேணா நம்ம கேட்டு பார்க்கலாம், நம்மளுக்கு ரீசன் தெரியும். பட் அதை வச்சு நம்ம அவங்க மாத்துவாங்களான்னு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் இருக்கு. வைஷ்ணவா கேலண்டர் ரெஃபர் பண்ணுங்க பிரபு, அதுல இன்னும் கிளியரா உங்களுக்கு தெரியும் என்ன டேஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க, எக்ஸ்க்ளூசிவா எதுக்கு செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, 15 minutes for the next session. Morning. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, 5 நிமிஷம் தான் இருக்கு. அப்படியே நான் அந்த கதை சொல்லலாம்னு தான் இருக்கேன், ஒரு 5 minutes. அடுத்த கிளாஸ் வந்து ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாம் மாதாஜி. ஜப்பான் கதை எல்லாம் கூட சேர்த்து விட்டுறலாம் இல்ல, அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் லாக் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? சோ ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாம் மாதாஜி. ரெக்கார்டிங் இருங்க, ஏதாவது டவுட் இருக்கா சொல்லிடுங்க, இல்லைன்னா நம்ம ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. டவுட்ஸ் ஏதாவது? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நான் லேட்டா தான் ஜாயின் பண்ண, பிளேலிஸ்ட் அனுப்புவீங்களா மாதாஜி? இருக்கு மாதாஜி, நீங்க பாத்துக்கலாம். அப்லோட் ஆக போகுது. கிருஷ்ணா பிரபோட இது ரெக்கார்ட் பண்ண முடியும், என்னால லைவ் போக முடியல அப்போ, அதனால இப்போ கிருஷ்ணா பிரபு வந்து ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவார். அது எல்லாரும் லிங்க் பிளேலிஸ்ட்ல ஆட் ஆயிடும். இன்னைக்கு பண்ணிடுவார். ஓகே மாதாஜி. நாளைக்கு காலையில ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.